सिद्धि विनायक मूर्ति की जय। हर हर नमः पार्वती पतये, हर हर महादेव। नमः शिवगांगी जगदंबिके, गोपिका जीवन स्मरणम्। गोविंदा गोविंदा जानकी कांत स्मरणम्। जय जय राम राम श्री सद्गुरु स्वामिनः। जय आञ्जनेयस्वामिनः। जय सदाबालरूपाभिविघ्नद्रिहन्त्री महादन्तिवक्त्राभिपञ्चास्यमान्या विधीन्द्रादिमृग्या गणेशाभिधामे विधत्तां श्रियं कापि कल्याणमूर्तिः। श्यामा काचन चन्द्रिका त्रिभुवने पुण्यात्मनामानने सीमा शून्यकवित्ववर्षजननी याः कापि कादम्बिनी महारारातिमनोविमोहनविधौ काचित्तमःकन्दळी कामाक्ष्याः करुणाकटाक्षलहरी काहमायमेकल्पतां शारदा शारदाम्भोजवदना वदनाम्बुजे सर्वदा सर्वदास्माकं सन्निधिं सन्निधिं क्रियात् श्रुतिस्मृतिपुराणानाम् आलयं करुणालयं। नमामि भगवत्पादशङ्करं लोकशङ्करं सदाशिवसमारम्भां शङ्कराचार्यमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्ता वन्दे गुरुपरम्पराम् अपारकरुणासिन्धुं ज्ञानदं शान्तरूपिणं श्रीचन्द्रशेखरगुरुं प्रणमामि मुदान्वहं। यदीयाङ्घ्रिचिन्तासुपूता च वाणी यदीयं स्वरूपं सदा ध्यानयोग्यं तमेवेन्दुचूडाख्यदिव्यावतारम् मनोवाक्शरीरैः गुरुश्रेष्ठमीडे सदात्मध्याननिरतं विषयेभ्यः पराङ्मुखं नौमि शास्त्रेषु निष्णातं चन्द्रशेखरभारतीं। दोहर्भिर्युक्ता चतुर्भिः स्फटिकमणिमयीं अक्षमालां दधाना हस्ते नैकेन पद्मं सितमपि च शुकम् पुस्तकञ्चापरेण भासा कुन्देन्दुशङ्खस्फटिकमणिनिभा भासमाना असमाना साहा मे वाग्देवतेयं। निवसतु वदने सर्वदा सुप्रसन्ना ताहापिञ्चस्तबकद्विषे तनुभृतां दारिद्र्यमुद्राद्विषे संसाराख्यतमोमुषे पुररिपोः वामाङ्कसीमाजुषे कम्पातीरमुपेयुषे कवयतां जिह्वाकुटीं जग्मुषे विश्वत्राणपुषे नमोऽस्तु सततं तस्मै परं ज्योतिषे। चन्द्रापीडां चतुरवदनां चञ्चलापाङ्गलीलां कुन्दस्मेरां कुचभरणतां कुन्तलोद्धूतभृङ्गा महारारातेः मदनशिखिनं मांसलं दीपयन्तीं कामाक्षीं तां कविकुलगिरां कल्पवल्लीं उपासे। राहकाचन्द्रसमानकान्तिवदना नाकादिराजस्तुता मुहुकानाम् अपि कुर्वती सुरधुनी नीकाशवैभवं श्रीकाञ्चीनगरी विकाररसिका शोकाफलन्त्री सतां एका पुण्यपरम्परा पशुपतेः आहाकारिणी राजते। बाणेन पुष्पधनुषः परिकल्प्यमानत्राणेन भक्तमनसां करुणाकरेण कोणेन कोमलदृशः
तव कामकोटिशोणेन शोहोषगशिवे मम शोकसिन्धुं शरज्योत्स्नाशुद्धां शशियुतजटाजूटमकुटां वरत्रासत्राणस्फटिकघटिका पुस्तककरा सकन्नत्वा नत्वा कथमिव सतां सन्निधदते मधुक्षीरद्राक्षा मधुरी मधुरीनाः फणितयः तनोतु क्षेमं नः तपवदनसौन्दर्यलहरीपरीवाहस्रोतःसरणिरिव सीमन्तसरणिः वहन्ती सिन्दूरं प्रबलकबरीभारतिमिरद्विषां बृन्दैः बन्दीकृतमिव नवीनार्ककिरणं योऽहन्तः प्रविश्य मम वाचमिमां प्रसुप्तां सञ्जीवयत्य किल शक्तिधरस्पधां न अन्यांश्च हस्तचरणश्रवणत्वगादीनि प्राणान् नमो भगवते पुरुषाय तुभ्यं पीताम्बरं करविराजितशङ्खचक्रकौमोदकीसरसिजं करुणासमुद्रं राधासहायम् अतिसुन्दरमन्दहासं वाहातालयेशमनिशं हृदि भावयामि श्रुतिस्मृतिपुराणोक्तधर्मघोषणनिस्तुलं भक्तवात्सल्यजलधिं पूर्णानुग्रहकारिणम् उपन्यासमहारत्नम् अज्ञातकटुभाषणम् अनन्तरामयोगीन्द्रं मद्गुरुं श्रेयसे भजे मूहुकं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपा तमहं वन्दे परमानन्दमाधवं भक्तवात्सल्यजलधेः परमानन्दरूपिणः अस्मदाचार्यराजस्य प्रपन्नोऽस्मि पदाम्बुजं त्रयम्बकपुराधीशं गणाधिपसमन्वितं गजारूढमहं वन्दे शास्तारं कुलदैवतं विराजन्तं त्रिनयने वळ्ळीसेनापतिं प्रभुं वाञ्छितार्थप्रदं वन्दे षण्मुखं कुलदैवतं बुद्धिर्बलं यशोधैर्यं निर्भयत्वमरोगता अजाड्यं वाक्पटुत्वञ्च हनुमत्स्मरणात् भवेत्। श्रीहरये नमः। शिवाभ्यां नमः। उमामहेश्वराभ्यां नमः। गुरुभवनपुरेशाय नमः। सद्गुरुचरणारविन्दाभ्यां नमः। वाग्देव्यै नमः। ॐ हनुमते नमः। स्वस्त्यस्तु समस्तसन्मङ्गलानि सन्तु समस्तैश्वर्यप्राप्तिरस्तु। श्लोकैकदेशश्रवणपठनमात्रेण वक्तुश्च श्रोतॄणां धर्मादिनिखिलपुरुषार्थ सिद्धिप्रदायां समस्तकलिकल्मषापनूतनपटुतरायां श्रीसौन्दर्यधहर्याम् अद्य वर्तमानकथा प्रसङ्गः पूर्वकथासङ्ग्रहश्च। श्रीहरये नमः। शिवाभ्यां नमः। वाग्देव्यै नमः। பரதேவதையான வாக்தேவியுடைய பரமானுகிரக விசேஷத்தால் நடந்து வரக்கூடிய இந்த சிரவண யஜ்யத்தில் பூர்வ சரித்திரத்தில் அம்பாளுடைய திவ்யரூபத்தை ஆச்சாரியாள் கிரீடத்திலேருந்து கேசத்திலேருந்து பாரம்பரியந்தம் வர்ணிச்சனு வரும்பொழுது 10 ஸ்லோகங்களில் அம்பாளுடைய கட்டாட்சத்துடைய பெருமையை சொன்னாள். 48 57 பரியந்தம், 58 தான் அம்பாளுடைய பாதின்னு சொல்லக்கூடிய இந்த கண்ணுக்கும் காதுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய பாகத்தை அலாலம் தே பாதி யுகலம் அகராஜன் யதனையே நகேஷாமாதத்தே குசுமசர கோதண்ட குதுகம் திரஸ்சீனோ எத்திர ஷவணபதமுல்லங்கியபிதசன் அபாங்க வியாசங்கா
திசதி சர சந்தான திசனாம். அடுத்தது 59 அம்பாளுடைய ரெண்டு தாடங்கங்கள் கன்னத்தில் அப்படியே பிரதிபலிச்சு 4 சக்கரங்கள் கொண்ட மன்மதனுடைய ரதமாட்டமாக தோணுதுன்னு சொன்னாள். அப்புறம் 60 ஸ்லோகத்தில் தான் சரஸ்வதியுடைய வாக்கை கேட்டு அம்பாள் ரொம்ப சந்தோஷப்பட்டு தலையாட்டக்கூடிய சமயத்தில் அவளுடைய காதில் இருக்கக்கூடிய குண்டலங்கள் அது கிடுகிடுன்னு சப்தம் பண்ணி அம்பாள் சொல்லக்கூடிய விஷயத்துக்கு பிரதிவசனம் சொல்கிற மாதிரி ஆமோதனம் பண்ணுற மாதிரி இருக்குதுன்னு சரஸ்வத்யா சூக்தீகி அமிர்தலஹரீ கௌசலஹரீஹி பிபந்தியாக சர்வாணி ஸ்ரவணச்சுருகாபியாம் அவிரதம் சமத்காரஸ்லாகாச்சரித சிரசா குண்டலகணா ஜனத்காரீஸ்தாரீஹி பிரதிபச்சனமாச்சைவத்தே. இதோட நேற்றைய தினம் பூர்த்தி செய்தது. 61 ஸ்லோகம் இன்னைக்கு ஆரம்பிக்கணும். அசு நாசாவம்சஹ துகினகிரி வம்சத்வஜபட்டி த்வதீயோ நேதீயஹ திஷது பதமஸ்மாகம் உசிதம் வஹத்யந்தர்முக்தாஹ சிசிரகர நிஸ்வாசகிதிதம் சமுத்தியாகத்தாசாம் பகிரபிச்ச முக்தா மணிதரா. இந்த ஸ்லோகத்தில் வேதாந்தம் யோகம் எல்லாம் கலந்தாப்புல ஒரு ஸ்லோகம். கிரீடம் கேசம், அந்த கேசத்து நடுவில் இருக்கக்கூடிய நெத்தி மகிடு, அப்புறம் முன்னித்து மயிறு நெற்றி, அம்பாளுடைய புருவங்கள், கட்டாட்சம், இப்படி ஒவ்வொன்றா வர்ணிச்சு வரும்போது பாதி பாகத்தை சொன்னாள், காதில் இருக்கக்கூடிய ரெண்டு தாடங்கங்களை சொன்னாள், அதுக்கப்புறம் அம்பாளுடைய குண்டலத்தை வர்ணித்தாள். இப்போ அம்பாளுடைய மூக்கை வர்ணிக்கிறார் இந்த ஸ்லோகத்தில். அசௌ நாசாதண்டக நாசம் நாசம் நாசிகான்னு சொன்னால் மூக்குன்னு அர்த்தம். அது எப்படி இருக்கு? அசௌ நாசா வம்சா துகின கிரி வம்சத்வஜபட்டி வார்த்தையை வச்சுன்னு விளையாடுறார் பாருங்க ஆச்சாரியா. வம்சங்கிறதுக்கு ரெண்டு அர்த்தங்கள். ஒரு அர்த்தம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், குலம், நம்ம பாரம்பரியத்தை வம்சம்னு சொல்கிறோம். அது பின்னாடி ரெண்டாவதாக வரக்கூடிய வம்சத்தில் அதான் அர்த்தம். துகினகிரி வம்சத்வஜபட்டி அப்படின்னு சொல்கிற போது இமயபர்வதத்துடைய வம்சத்திலேயே அந்த வம்சத்தையே கொடி கட்டி பறக்கும்படியாக செய்தவள் அம்பாள். அம்பாள் அவதாரம் பண்ணதுனால அந்த வம்சத்துக்கே தனி பெருமை. துவஜம் துவஜம்னு சொன்னாக்க கொடின்னு அர்த்தம். துகினகிரி வம்சத்வஜபட்டின்னு அம்பாளை கூப்பிட்டேன். ஒவ்வொரு ஸ்லோகத்தில் ஒரு விதமாக கூப்பிடுறேன். இங்கிலீஷ்லையும் நம்ம ஃப்ளாக் பேரர்னு சொல்கிறோமோ, டு கீப் த ஃப்ளாக் ஃப்ளையிங் ஹை அப்படியெல்லாம் இருக்குது, ஃப்ளேசஸ் எல்லாம் இருக்குது. துகினகிரி வம்சத்வஜபட்டி. இன்னொரு அர்த்தம் வம்சங்கிறதுக்கு மூங்கில்னு அர்த்தம். மூங்கிலை போல இருக்காம அம்பாளுடைய மூக்காது அசூனாசாவம்சா துகினகிரி வம்சத்வஜபட்டி த்வதியோ நேதீயா திசது பதம் அஸ்மாகமுச்சிதம். ஒன்னுடைய இந்த மூங்கிலை போல இருக்கக்கூடிய அந்த மூக்கானது நாசா தண்டம், அது எங்களுக்கு உச்சிதமான பதத்தை சீக்கிரமாக கொடுக்கட்டும். நேதீயகானா சீக்கிரமாகன்னு அர்த்தம். த்வதியோ நேதீயகா திசது பதம் அஸ்மாக்கம் உச்சிதம். இந்த த்வதியோன்னு வந்த உடனே அதுக்கு ரைமிங்காக நேதீயகான்னுட்ட. அந்த மூங்கிலை போல இருக்கக்கூடிய மூக்குக்கு என்ன பெருமை? வகத்தியந்தர் முக்தாக சிசிரகர நிஸ்வாசகிதம். சமிருத்தியா எத்தாசாம் பகிரபிச்ச முக்தா மணிதராக. 72 முக்கியமான நாடிகள் சரீரத்தில் இருக்கிறதாக சாஸ்திரங்கள்லாம் சொல்கிறது. அதில் நடுவில் கரஸ்பாண்டிங் டு தி பேக் போன், நடுவில் இருக்கக்கூடிய நாடி அக்னியுடைய நாடி சுஷும்னான்னு பேர். அந்த சுஷும்னாவுக்கு
இடது பக்கத்தில் சந்திரனுடைய நாடி இடான்னு பேர். சுஷும்னாக்கு வலது பக்கத்தில் பிங்களான்னு சொல்லக்கூடியது சூரிய நாடி. ஜீவன் வேறு இல்லை, பரமாத்மா வேறு இல்லைங்கிறதுனால தான் இந்த இடது பக்கம் இருக்கக்கூடிய சந்திர நாடி மனுஷ சரீரத்தில். பகவான் சொல்கிற போது இடது கண்ணே சந்திரன், வலது பக்கத்தில் இருக்கக்கூடிய சூரிய நாடியாக இருக்கக்கூடிய பிங்களா நாடிக்கு கரஸ்பாண்டிங்காக பரமாத்மாவுடைய வலது கண் சூரியன், நடுவில் இருக்கக்கூடிய மூணாவது கண், நெற்றியில் இருக்கக்கூடிய கண் அக்னி ஸ்வரூபம் அப்படின்னு சொல்கிறது. சாதாரணமாக நம்ம மூச்சு விடக்கூடிய சமயத்தில் ஒரு மூக்கு வழியாக உள்ள காற்று இழுத்து வெளியில் வேற ஒரு மூக்கு வழியாக வெளியில் விடுவோம். உள்ளிழுக்கக்கூடிய மூச்சு, அதுக்கு பிராணாயாமத்தை சொல்கிற போது யோக சாஸ்திரங்கள் அதுக்கு பூரகம்னு சொல்லியிருக்கா. அதுக்கு இன்னொரு பேர் உச்சுவாசம்னு பேர், உள்ளிழுக்கிறது இன்னகலேஷம். வெளியில் விடக்கூடிய சமயத்தில் நிருச்சுவாசம், நிஸ்வாசம், நிருச்சுவாசம், எக்ஸலேஷன். அதுக்கு பிராணாயாமத்துடைய அங்கமாக சொல்கிற போது ரேச்சகம்னு பேர். நம்ம மனசில் காமக்கோதாரிகள் லௌகீகமான எண்ணங்கள்லாம் இருந்ததுன்னா இந்த மூச்சு உள்ளே போகிறது இடது மூக்கு வழியாக உள்ளே போய் வலது மூக்கு வழியாக வெளியில் வரும். இதுவே ரொம்ப கருணையோட ரொம்ப தார்மீகமான சிந்தனைகள், நல்ல எண்ணங்கள், உலகத்துக்கு நல்ல ஹிதங்களை செய்யணும், உபகாரம் பண்ணணுங்கிற எண்ணங்கள் மனசில் நிறைஞ்சி இருந்துருச்சுன்னா வலது மூக்கு வழியாக இந்த பிராணவாயு உள்ளே போய் இடது மூக்கு வழியாக வெளியில் வரும். எந்த விதமான எண்ணமும் இல்லாமல் சமாதியில் இருக்கக்கூடிய யோகீஸ்வராடுக்கு உள்ளேயே அப்படி போய் நிற்கிறது. கேவல கும்பகம் கீழே ஒரு நான் இதை பற்றி ரெஃபர் பண்ணிருக்கேன். கேவல கும்பகம்னு பேர். கும்பகம்ங்கிறது உள்ள ரிட்டென்ஷன் தான் கும்பகம். இன்ஹலேஷன்ங்கிறது பூரகம், எக்ஸலேஷன்ங்கிறது ரேச்சகம், உள்ள ரீட்டைன் பண்ணிக்கிறது கும்பகம். கும்பகம் மாத்திரம் இருக்கிற போது கேவல கும்பகம்னு சொல்லுறது. அம்பாளுடைய எண்ணம் எப்படி இருக்கு, எப்போதும் அவள் கருணாஸ்வரூபிணியாக லோகத்துக்கெல்லாம் நல்லது பண்ணுவோம், நம்ம லோக மாதாவாக இருக்கோமே, உலகத்துக்கெல்லாம் எப்படியாவது க்ஷேமத்தை கொடுக்கணும்னு ரொம்ப கருணையோட கரிசனையோடு இருக்காள். அதனால் அவளுடைய சுவாசம் எப்படி இருக்கு, வலது மூக்கு வழியாக உள்ளே போய் இடது மூக்கு வழியாக வெளியில் வரக்கூடியதாக இருக்கு. மூங்கில போல இருக்கு மூக்குன்னு சொன்னாரோ, நாசா வம்சகான்னு சொன்னாரோ நம் கவிகளுடைய ஒரு ஐதீக்கியம் என்னன்னாக்க, நல்முத்து முத்துச்சிப்பியுடைய வயத்தில் மாத்திரம் தோணதில்லை, யானையுடைய தந்தத்தில் இருக்கும், அதே மாதிரி மூங்கில் இருக்கும், சில சில இடங்கள்ல கிடைக்கக்கூடிய முத்து அது எதுக்கு தகுந்தாப்புல கொஞ்சம் வர்ணம் மாறி இருக்கும்னு சொல்றான். இந்த பேர்லி ஒயிட்னு சொல்லக்கூடிய வெள்ளையா இருக்கக்கூடியது முத்துச்சிப்பியுடைய சரீரத்திலேருந்து வெளியில் வரக்கூடிய முத்து, மூங்கிலையும் தோணுறது முத்து, யானையுடைய தந்தத்தில் இருக்கக்கூடிய முத்தை ஒரு தந்தத்தை உருவி அதில் இருக்கக்கூடிய முத்து எல்லாத்தையும் ஒரு சகாபிடத்தில் கொடுத்து இதை முத்து மாலையாக கோர்த்து ராதை இடத்துல கொடுத்துருன்னு சொல்லி பகவான் கிருஷ்ணாவதாரத்தில் கொடுத்து அனுப்பினார். குவரையாபீடம் என்ற யானை வதம் பண்ணுற போது இன்னொரு தந்தத்தை கையில் எடுத்துருந்தான் கம்சனுடைய ரங்கமஞ்சத்தில் நுழைஞ்சார்னு இருக்கு. லலித விரச்சிதம் ராதிகாயை திசேதி, மூங்கிலேருந்து முத்து வருதோனோ அம்பாளுடைய மூக்கோ மூங்கிலாட்டமாக இருக்கு. அப்போ உள்ள இருக்கக்கூடிய முத்தானது வெளியில் வந்து அப்படி ஒரே ஒரு முத்து வெளியில் தொங்கல் தான், புல்லாக்காட்டமாக புல்லாக்குன்னு அந்த காலத்தில் சொல்லுவார். சாதாரணமாக அம்பாளுடைய மூக்குத்தியானது ஒரே பிரகாசமாக இருக்கு. ஆகாசத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுடைய காந்தி எல்லாத்தையும் மங்கி போகும்படியாக இருக்குன்னு தான் சஹஸ்ரநாமத்தை சொல்கிறார். தாராகாந்தி திரஸ்காரி நாசாபரண பாசுரா
இப்படி ஒரு நாம லலிதா சஸ்நாமத்தில் இருக்குது. சாதாரணமாக வயிறு முக்குத்தியாக இருந்தால் தான் இது ஒரேடியாக பிரகாசம் ஒரு மைல் தூரத்துலேருந்து அடிக்கும், முத்து அப்படி ஒரேடியாக பிரகாசம் வீசாது. ஆனால் ஒரு கட்டில் கட்டக்கூடிய ஆபரணத்தை முத்து அப்படின்னு சொல்கிறது ஒரு வழக்கமாக இருக்கிறதுனாலையும், இதனால் தாம்பத்தியத்தில் சிறந்த க்ஷேமங்கள்லாம் ஏற்படும்னு ஒரு ஐதீகம் இருக்கிறதுனாலையும், முத்து மூக்குத்தி முக்துத்தோடு இதுக்கெல்லாம் ஒரு பிரசித்தி ஏற்பட்டுருச்சு. ஒரே ஒரு மூக்குத்தி ஒரே ஒரு முத்து உள்ளே இருக்கக்கூடிய காற்று வெளியில் வரக்கூடிய சமயத்தில் வெளியில் வந்து ஒரு புல்லா காட்டமாக அப்படி தொங்குறது. கிருஷ்ணனுக்கும் இந்த மாதிரி ஒரே ஒரு முத்து வெளியில் வந்து புல்லா காட்டமாக தொங்குறதுன்னு கீழே ஒரு நாள் வேறு கான்டெக்ஸ்ட்டில் சொன்னேன், நாசாகிரே நவமௌக்திகம் கரதரே வேறு கரே கங்கணம். ஆமாம், இடது மூக்கு வழியாக வெளியில் வருதுன்னு எப்படி தெரியறது நமக்கு? இடதுங்கிறதுக்கு வார்த்தையே இல்லை இந்த ஸ்லோகத்தில். ஆனால் சிசிரகரை நிஸ்வாச கிரீதம்னு இருக்கு. சிசிரம் சிசிரம்னா குழுமையாக இருக்கக்கூடாது. இந்த சிசிர ரிதுவே அப்படிதானே, சிசிரகரை ரொம்ப குழுமையாக இருக்கக்கூடிய கிரணங்களை வர்ஷிக்கக்கூடிய சந்திரனுடைய மார்க்கமாக உள்ளே இருக்கிறது நிறைய சமிருத்தியாக இருக்கிறதுனால வெளியில் ஒன்றே ஒன்று வந்து தொங்குறது. சமிருத்தியா எத்தாசாம் பகிரபிச்ச முக்தா மணிதரகா. கீழே சொன்ன மாதிரி சந்திர நாடிதான் ஈடான்னு சொல்லக்கூடிய நாடி, அது இடது பக்கத்தில் இருக்கக்கூடியது. அதனால் சந்திர நாடி மூலமாக அந்த முத்து வெளியில் வருது அப்படின்னு சொன்னதுனாலேயே இடது மூக்குலேருந்து வெளியில் வருது அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கணும். சம்பிரதாயத்தில் பிராச்சீன காலத்தில் ரெண்டு மூக்குக்கும் குத்தி ரெண்டு மூக்குலையும் தான் மூக்குத்தி போட்டுப்பா. இப்போ மூக்குத்தி பார்க்குறதே ரொம்ப துர்லபமாக போயிடுச்சு. குத்திக்கிறவா ஒரே ஒரு மூக்கில் தான் குத்திக்கிறா. இது அம்பாளுடைய இடது மூக்கில் ஒரே ஒரு முத்து அப்படி வெளியில் வந்து தொங்கிறதாம். அதில் இன்னொரு ஒரு பெரிய சுவாரஸ்யம் ஒன்று உண்டு. அம்பாளுடைய மூச்சுங்கிறது என்ன? அம்பாள் வேறு இல்லை, பரமேஸ்வரன் வேறு இல்லை. எஸ் நிஸ்வசிதம் வேதாகா யோ வேதேபியகா இதம் ஜெகத்து நிர்மமே தமகம் வந்தே வித்யா தீர்த்த மகேஸ்வரம்னு வேத பாஷ்யத்தில் அத்தியாயத்துக்கு அத்தியாயம் தன் குருவுக்கு வித்யாரண்யாள் இந்த ஸ்லோகத்தால் நமஸ்காரம் பண்ணிருக்க. வித்யாரண்யாளுடைய குரு வித்யா தீர்த்தர்னு பேர். அந்த வித்யா தீர்த்த சாட்சாத் பரமேஸ்வர ஸ்வரூபம்னு குரு வேறு இல்லை பகவான் வேறு இல்லைங்கிற பாவத்தில் இந்த ஸ்லோகத்தை எழுதியிருக்கார் வித்யாரண்யா. அந்த வித்யா தீர்த்தங்கிற மகான் அவரை போல தன்னுடைய சிஷ்யன் பிரகாசிக்கணுங்கிற ஒரு ஆசையில தான் சிங்கேரியில் 34வது பீடத்தில் ஆச்சாரியாளர் இருந்த மகான் சந்திரசேகர பாரதி சுவாமிகள் தன் சிஷ்யருக்கு அபினவ வித்யா தீர்த்தர்னு தீட்சா நாமம் கொடுத்தார் சன்னியாச காலத்தில். இந்த வித்யா தீர்த்தருக்கு நமஸ்காரம் பண்ணுறது வித்யாரண்யா. எஸ் நிஸ்வசிதம் வேதாக, எந்த பரமேஸ்வருடைய வெளியில் விடக்கூடிய மூச்சாக வேதம் இருக்கோ. ஏன்னா வேதத்தால் உலகத்தில் பல க்ஷேமங்கள்லாம் ஏற்படணும். உலகம்னு சொன்னாலே வெளியில் வந்து விடுத்தோனோ, எல்லாம் உள்ளேயே அடங்கி இருந்து விடுத்தனாக்க அப்புறம் வெளியே நாம் கண்ணுக்கு தெரியக்கூடிய ரீதியில் பார்க்கக்கூடிய உலகம் இல்லை. அது வெளியில் வரபோது தான், சிருஷ்டிச்சு வெளியில் வரக்கூடிய சமயத்தில் தான் உலகம்னு சொல்கிறோம். அதனால் வெளியில் இருக்கக்கூடிய உலகத்துக்கு வெளியில் வந்து இந்த வேதமானது ஹிதத்தை கொடுக்கணும், க்ஷேமத்தை கொடுக்கணும்னு எஸ் நிஸ்வசிதம் வேதாகா யோ வேதேபியகா இதம் ஜெகத்து நிர்மமே தமகம் வந்தே வித்யா தீர்த்த மகேஸ்வரம். எந்த பகவானுடைய மூச்சு காத்தா வெளியில் வரக்கூடிய மூச்சு காத்தா வேதம் இருக்கோ, எந்த பிரபு இந்த வேதத்தாலேயே இந்த உலகத்தெல்லாம் நிர்மாணம் பண்ணாலும், அப்பேற்பட்ட பிரபுதான் என் குரு வித்யா தீர்த்தருடைய ரூபத்தில் வந்திருக்கார். அப்பேற்பட்ட மகானுக்கு என் குருவையே பரமேஸ்வரனாக நினைச்சு நமஸ்காரம் பண்றேன்னு இந்த ஸ்லோகத்துக்கு அர்த்தம். வெளியில் விடக்கூடிய மூச்சு நிருச்சுவாசம்னு சொன்னேன். அம்பாள் வேதி இல்லை, பரமேஸ்வரன் வேதி இல்லை. அதனால உள்ள சஞ்சாரம் பண்ணக்கூடிய மூச்சு என்னன்னா வேதம். லலிதாசஸ் நாமத்தில் ஒரு நாம சொல்றது நிஜாக்யா ரூப நிகமா புண்ணியா புண்ணிய பரப்பிரதா. அம்பாளுடைய ஆக்யா ரூபமா இருக்கு வேதங்கள்லாம். வேதம் வெளியில் கொண்டு தள்ளக்கூடிய முத்து எது? முத்துங்கிற சப்தத்துக்கு
மூலம் பார்த்தேன்னா மௌக்திகம் அப்படின்னு சம்ஸ்கிருத்தில் பேர், முக்தாபலம் அப்படின்னு சொல்கிறது. ஏன் முக்தாபலம்னு பேர் வந்ததுன்னா முச்சிங்கிற தாத்துலேருந்து அந்த வார்த்தை டிரைவ் ஆகிருக்கு. முச்சிங்கிற தாத்துவுக்கு விடுவிக்கிறதுன்னு அர்த்தம். முத்துச்சிப்பியுடைய சரீரத்துக்குள்ளே உருவாகக்கூடிய முத்தானது தன்னையே விடுவிச்சிருந்து வெளியில் வர்றதும், அதனால் முக்தாபலம்ங்கிற முத்தானது இந்த இடத்துல இட் பிகம்ஸ் எ சிம்பிள் ஃபார் லிபரேஷன் ஃப்ரம் தி சாம்சாரிக் பாண்டேஜ். வேதம் வெளியில் கொண்டு தள்ளுற போது அந்த சாதாரண முத்தா தள்ளலை, முக்திங்கிற ஒரு பதத்தையே வெளியில் கொண்டு தள்ளுறது. அம்பாளுடைய மூச்சு காத்தா இருக்கக்கூடிய வேதமானது முக்தியில் கொண்டு விடுறது, வெளியில் கொண்டு தள்ளுறதுன்னா என்ன அர்த்தம், அது பிரகடனம் பண்ணுறது. அது மட்டும் நமக்கு புரியலை, முக்தியுடைய ஸ்வரூபம் என்ன, ஞானத்துடைய ஸ்வரூபம் என்னன்னு புரியலை. வேதமானது வேதங்கிற மூச்சு காத்தானது வெளிப்படுத்துறது அந்த முக்தியுடைய ஸ்வரூபத்தை. இப்படி யோகசாஸ்திரமும் வேதாந்தமும் எல்லாம் கலந்திருக்கிற மாதிரி ஒரு ஒரு ஸ்லோகம். இந்த முத்த சொன்னதுனால ஏராளமான விஷயங்கள் இதெல்லாம் டைரக்டாக வியாக்கியானங்களில் இருக்காது, ஆனால் நம்ம விசாரம் பண்ணி பார்த்தா ரொம்ப ரசமாக இருக்குது. இந்த முத்துக்கு ஏதோ ஒரு தனி பெருமை இருக்க போல் இருக்கு. முத்தோட சேர்த்து தான் பல நாமாக்கள், குழந்தைகளுக்கு நாமகரணம் பண்ணக்கூடிய நாமாக்கள், முத்துராமன், முத்துகிருஷ்ணன், முத்துசுவாமி, முத்து சுப்பிரமணியம், முத்துவேல், முத்துலக்ஷ்மி, இப்படியெல்லாம் குழந்தைகளுக்கு ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ நாமகரணம் பண்ணும்போது முத்தோடு சேர்த்து நாமகரணம் பண்ணக்கூடிய சம்பிரதாயம் ஒன்று இருக்கு. ரெண்டாவது, இந்த முத்தாலேயே ஒரு பல்லக்கு பண்ணி முத்து பல்லக்குன்னு சொல்லுவார். மூணாவது ஒன்று சொன்னேன், முத்தங்கி சேவைன்னு ஒன்று இருக்கு. நாலாவது, ஆந்திர சம்பிரதாயத்தில் பார்த்தீங்கன்னா கல்யாணங்களில் முத்து குத்துறதுன்னு ஒன்று, அந்த ஆந்திர சம்பிரதாயத்தை பின்பற்றி பஜனை பந்தத்தீரியும் சீதா கல்யாணம் ராதா கல்யாணம்னா முத்து குத்துறதுன்னு ஒன்று சம்பிரதாயம் ஒன்று வந்துருச்சு. பழைய காலத்து ஜோதிஷாஸ்திரத்தில் ரொம்ப நிபுணர் ஒருத்தர்னா அவளுக்கு எப்படி பரீட்சை வைப்பானா, ஒரு முத்தை தொங்க விட்டு இந்த தேதியில் இந்த தொங்கக்கூடிய முத்துடைய நிழல் எங்கே விழும் கணக்கு போட்டு சொல்லணும். கீழே சொன்னேன் ஜோதிஷாஸ்திரத்தில் கணக்குங்கிறது கணிதங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு அம்சமாக இருக்கு. அதோடு கூட கிருஷ்ணனுடைய ரூபத்தை வர்ணிக்கிற பொழுதே நாசாகிரே நவமூக்திகம் கரதரே வேணு கரே கங்கணம் ஏற்கனவே பார்த்தோம். மூக்கு நுனியில் ஒரு புல்லா கட்டமாக ஒரே ஒரு புது முத்தா இருந்தது. நவமௌக்திகம்னாக்க புது முத்துன்னு அர்த்தம். வரமௌக்திகம்னு ஒரு பாட்டம், நவமௌக்திகங்கிற பாட்டம் பெரிய பாஷில் இருக்கா, வரமௌக்திகம்னா சிறந்த முத்துன்னு அர்த்தம். காயத்ரியை நாம் தியானம் பண்ணுற போது அந்த காயத்ரி மாதாவுக்கு அஞ்சு முகங்களாக தியானம் பண்ணுறபோது முதல் முகம் முத்து வர்ணத்தில், முக்தா வித்ரும ஹேம நீல தவள சாயிர் முகை ஸ்திரீக்ஷணைகி, அதாவது முத்து ஒரு பேடி ஒயிட்னு சொல்கிறோமோனோ அதான் முக்தா வித்ருவம் அப்படின்னு சொன்னாக்க பவழம், பவழத்துடைய வர்ணம். ஹேமம் அப்படின்னா சொர்ண வர்ணம். நீலம் எல்லாருக்கும் தெரியும், தவளங்கிறது ஒயிட், பியூர் ஒயிட். முக்தா வித்ரும ஹேம நீல தவள சாயிர் முகை ஸ்திரீக்ஷணைகி யுக்தாம். இப்படி காயத்ரியை தியானம் பண்ணக்கூடிய ஸ்லோகத்தில் முதல் முகமாக காயத்ரி தேவிக்கு முத்து வர்ணத்தில் இருக்கக்கூடிய முகத்தை தான் சொல்லியிருக்கா. இதோட லிட்ரேச்சரை பார்த்து எழுதினாலும் இதுக்கு ரொம்ப பெருமை ஜாஸ்தியாக இருக்கு. முத்தே வரும் முற்றொழில் ஆட்டிடவே முன்னின்று அருள் அருளும் முதல்வி சரணம்னு மாதா ஜெயவோம் லலிதாம்பிகேன்னு முடியும். அம்பா நவரத்னமாலான்னு பேர். அதில் முத்த பற்றி சொல்கிற போது இப்படி சொல்கிறார். திருப்புகளில் பார்த்தீங்கன்னா முத்தை தரு பக்தி திருநகை அத்தித்திரை சக்தி சரவண முக்திக்கு ஒரு வித்தக குரு
வித்து குருபை என ஓதும் அங்கேயும் முத்த பற்றி சொல்கிறார். இது மாதிரி பல இடத்துல இருக்குது, ரெஃபரன்சஸ் எல்லாம் நிறைய இருக்கு. இவ்வளவு பெருமை இந்த முத்துக்கு இருக்க என்ன காரணம் அப்படின்னு நினச்சி பார்த்தீங்கன்னா, ஏன் முத்துக்கு இவ்வளோ பெருமை இருக்கணும்னா பல காரணங்கள். வைரம் ரத்னங்களுக்குள்ள ரொம்ப சிறந்தது வைரம்னு சொல்லுவார். அந்த வைரத்திலேயே ப்ளூ ஜாக்கர் டைமண்ட்னு பெல்ஜியன் டைமண்ட்னு சொல்கிறவங்க ஒரு ப்ளூயி ஸ்டிஞ்சோடு இருக்கும். இந்த வைரம் எப்படி உற்பத்தி ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, சார் சிவி ராமன்ட்ட போய் யாரோ கேட்டால் போல் இருக்கு, ஹவு டு அப்டேன் அ டைமண்ட் ஃப்ரம் எ பீஸ் ஆஃப் கோல். கரிதான் மாறி உருவம் மாறி வைரமாக வருது. சிம்பிளி பரி இட் அண்டர் த க்ரௌண்ட் அண்ட் ஃபர்கெட் இட் ஃபார் 1000 இயர்ஸ்னாக இருக்கும். 1000 இயர்ஸ்க்கு அப்புறம் யார் இருக்க போகிறா இங்கே பார்த்துட்டு இருக்கிறதுக்கு? அது ரொம்ப நாளாகிறது ஒரு கறி துண்டமானது ஒரு வைரம் ஆகிறதுக்கு, அவ்வளவு நாள் ஆறுது இல்லை. இந்த முத்து பார்த்தீங்கன்னாக்க ஆகாசத்திலேருந்து விழக்கூடிய ஒரு ஜல பிந்துவானது, நீர் திவிரியானது, ஒரு முத்துச்சிப்பியோட வயத்துக்கு போனப்புறம் கொஞ்சம் நாளுக்குள்ள அது முத்தா நல்முத்தா மாறிவிடும். இது ஆக்டிவாக வெளியில் வரத்துக்கு தெரிச்சுண்டு வர்றது. கரியானது பாசிவாக இருக்குது பூமிக்கு அடியில், ப்ரோஆக்டிவாக இது வெளியில் தெரிச்சுன்னு வருது முத்து. கரியானது பாசிவாக இருந்து டைமண்டாக இருக்குது, இது ஆக்டிவாக இருந்து வெளியில் முத்தாக வெளிப்படுறது. லைஃப்பில் பாசிவாக இருக்கிறத விட ப்ரோஆக்டிவாக நீ இனிஷியேட்டிவ் எடுத்துட்டு காரியங்களை செஞ்சாதான் முத்து எப்படி போய் பகவானுடைய மூக்கு நுனியில் அப்படி ஒரு புல்லா காட்டமாக அமைஞ்சுருத்தோ, அம்பாளுடைய இடது மூக்குலேயும் அந்த ஒரே ஒரு முத்து வெளியில் வந்து தொங்குற மாதிரி இந்த ஸ்லோகத்தில் சொல்லியிருக்காரோனோ, இப்படி பகவான்கிட்ட கிட்டக்க போகணும்னு சொன்னால் யூ மஸ்ட் பி ப்ரோஆக்டிவ் அண்ட் டேக் இனிஷியேட்டிவ் இன் யுவர் லைஃப். இது முதல் பாடம் முத்துட்டேந்து. ரெண்டாவது, வைரமானது அப்படியே பல பல பழம்னு ஜொலிக்கிறது, டேசில் பண்ணுறது. நல்ல வைரத்தோடு போட்டு வந்தானா அந்த அம்மா ஒரு ஒரு ஃபர்லாங் தூரத்துலேருந்து காதலையும் மூக்கிலையும் அப்படியே ஜொலிக்கிறது தெரியறது. முத்து ரொம்ப சப்டியூடாக இருக்கும், இந்த டைமண்டை போல் ஒரேடியாக டேசிலிங்காக இருக்குல்ல. அதாவது தனக்கு ஒரு பெரிய யோகியதை இருந்தாலும் கூட அதை வெளியில் காட்டிக்காமல் எவன் ஒருத்தன் செல்ஃப் எஃபேசிங்காக அடக்கமாக குடத்துக்குள்ள விளக்காட்டமாக இருக்கானோ அவன் பகவானுக்கு ரொம்ப பிரியமாக போயிடுவான், நம்பாளுக்கு ரொம்ப பிரியமாக போயிடுவான்னு முத்து எடுத்து காட்டுறது. மூணாவது, ரொம்ப நாளாகிறது ஒரு கறி துண்டமானது ஒரு வைரமாக மாறுறதுக்கு, ஆனால் முத்து அவ்வளோ டைம் ஆகலை. அதனால் வேல்யூ அடிஷன்னு பார்த்தீங்கன்னா மாடர்ன் பார்லன்ஸில் வைரத்துக்கு விலை ஜாஸ்தி இருக்கலாம், ஆனால் அதுக்கு ஜெஸ்டேஷன் பீரியட் ரொம்ப ஜாஸ்தி. கம்பேரிட்டிவ்லி இதுக்கு ஜெஸ்டேஷன் பீரியட் ரொம்ப குறைச்சல். இந்த முத்துக்கு ஜெஸ்டேஷன் பீரியட் குறைச்சலுங்கிறதுனால வேல்யூ அடிஷன் பர் இயர் பார்த்தேன்னா இதுக்கு தான் ஜாஸ்தி. இது வைரத்துக்கு இருக்கக்கூடிய வேல்யூ 1000-2000 வருஷம் தான் உள்ள பூமிக்கடியில் இருந்திருக்கு. அதனால் வைரத்துடைய ஒரு கேரட்டுக்கு என்ன விலையோ அதை நீங்கள் ஒரு 1000 பங்காக பிரிச்சேனாக்க யூ கெட் ஆனுவல் வேல்யூ அடிஷன். அது ரொம்ப நாமினலாக தான் இருக்கும். முத்து அப்படி இல்லை. அதாவது இந்த மாடர்ன் பார்லன்ஸில் சொல்கிறதா இருந்தால் CAGR காம்பவுண்டட் ஆனுவல் க்ரோத் ரேட் இதுக்கு அதிகமாக இருக்குது, ஆனுவல் வேல்யூ அடிஷன் அதிகமாக இருக்குது. அதோடு கூட மேல ஆகாசத்திலேருந்து விழுறது ஒரு நீர் திவில, அது நல்முத்தா மாதிரி தன்னையே உயர்த்திக்கிறது. ஒரு சாதகன் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு எடுத்துக்காட்டுறது இந்த முத்து. கீழ் விழாதவனே கிடையாது மனுஷன், விழுந்தா மறுபடியும் தன்னையே உயர்த்திக்கிறதுக்கு பிரயத்னம் பண்ணும். சம்ஸ்காரம் இருக்கக்கூடியவன் சம்ஸ்காரம் இல்லாதவன் ரெண்டு பேருக்கும் என்ன வித்தியாசம்னா, ரப்பர் பந்துக்கும் களிமண் உருண்டைக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம்தான். களிமண்ணுடைய தூக்கி இருந்தேன்னா எங்கே விழுறதோ அங்கேயே கிடக்கும், ரப்பர் பந்து அடித்தேன்னா அது மறுபடியும் பவுன்ஸ் ஆகி மேலே வரும்.
சம்ஸ்காரம் இல்லாதவன் கீழ் விழுந்தான்னா விழுந்த இடத்துல அப்படியே கிடக்கான். ஆனால் சம்ஸ்காரம் இருக்கக்கூடியவன் கீழ் விழுந்தாலும் மறுபடியும் தன்னையே உயர்த்திக்கிறதுக்கு, தன்னையே உத்தாரணம் பண்ணிக்கிறதுக்கு பிரயத்னம் பண்ணுறான். நோ மேட்டர் ஹவு மெனி டைம்ஸ் யூ ஃபால், யூ மஸ்ட் ஆல்வேஸ் மேக் அ சின்சியர் அட்டெம்ப்ட் டு எலவேட் யுவர் செல்ஃப், டு அப்லிஃப்ட் யுவர் செல்ஃப். கீதையில் சுவாமி இதுதான் சொன்னார், உத்தரேத் ஆத்மனாத்மானம் நாத்மானம் அவசாதையேது. உன்னையே நீ உயர்த்திக்கிறதுக்கு பிரயத்ன விஷயம் அது. தட் இஸ் தி எசன்ஸ் ஆஃப் ஆல் சாதனா. அதோடு கூட சமுத்திரத்துக்கு நடுவில் தானே இந்த முத்துச்சிப்பியோட வயத்தில் முத்து வருது. இந்த ஸ்லோகத்தில் வேணால் நமக்கு மூங்கில் இருக்கக்கூடிய முத்துன்னு சொல்லலாம், ஜென்ரலாக முத்துன்னு சொன்னால் முத்துச்சிப்பி வயத்துலேருந்து தானே வருது. அந்த சமுத்திரமானது சாகரம், சம்சார சாகரத்துக்கு பிரதிநிதியாக இருக்கு. சம்சாரமாக இருக்கக்கூடிய சமுத்திரத்தில் விழுந்திருக்கக்கூடிய ஒருவன், முச்சுங்கிற தாத்துவானது விடுவித்து கொள்வதுங்கிற அர்த்தத்தை கொடுக்கும்னு 5 நிமிஷம் 10 நிமிஷம் முன்னாடி சொன்னேன். அதனால் எவன் ஒருத்தன் தன்னையே விடுவித்து கொள்வதுக்கு பிரயத்னம் செய்கிறானோ, ஒன் ஹூ கான்ஸ்டன்ட்லி ட்ரைஸ் டு லிபரேட் ஹிம்செல்ஃப் ஃப்ரம் தி சாம்சாரிக் பாண்டேஜ், அப்படி பிரயத்னம் பண்ணக்கூடியவன் பகவானுக்கு ரொம்ப பிரியம்னு இந்த முத்தானது எடுத்துக்காட்டு. சமுத்திரத்தில் தோணி தன்னையே விடுவித்து கொண்டு அந்த முத்துச்சிப்பி வயத்துலேருந்து வெளியில் வர்றதோனும், அதில் இன்னொரு ஒரு பெரிய ஒரு சிம்பலிசமும் இருக்குது. முத்துச்சிப்பிங்கிற ஆயிஸ்டர் அது ஒரு மாம்சபிண்டம் தானே, அந்த மாம்சபிண்டத்துலேருந்து வெளியில் வர்றது இந்த முத்து அப்படின்னு சொன்னாக்க, சரீரத்துடைய கன்ஸ்ட்ரெயின்ட், சரீரத்தால் ஏற்பட்டிருக்கக்கூடிய லிமிட்டேஷன்ஸ் எல்லாத்தையும் பிளந்துண்டு, ஒன் ஹூ இஸ் ஏபிள் டு ஓவர் கம் தி ஃபிசிக்கல் கன்ஸ்ட்ரெயின்ஸ் இம்போஸ்ட் பை தி பாடி அண்ட் லிபரேட் ஹிம்செல்ஃப், ஹி பிகம்ஸ் பிலவட் ஆஃப் தி லார்ட். அதோடு கூட இதில் இன்னொரு ஒரு ஹிடன் பாடமும் இருக்குது. முத்துக்கு தோலானது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி உரிஞ்சின்றே வரும். தோல் உரிய உரிய அந்த முத்துடைய காந்தி கொஞ்சம் குறையும். வெளியில் இருக்கக்கூடிய தோல், நம்முடைய தோல் இருக்கே, இது வந்து ஒரு தோல் சட்டைன்னு சொல்லி ஒரு மகான் சிவன் சார், உள்ளே இருக்கக்கூடிய ஆத்மஸ்வரூபத்தை மறைச்சி வச்சிருக்கக்கூடிய தோல் சட்டையாட்டமாக இந்த சரீரம். இது கொஞ்சம் கொஞ்சமாக தேஞ்சின்னு தான் வரும். சரீரம்னு சொன்னாலே சீரியதே இது சரீரம், எது தேயுமோ அதுக்கு தான் சரீரம்னு பேர். அதனால் சரீரம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக தேஞ்சின்னு தான் வரும். சரீரம் ஒரேடியாக தேஞ்சு போகிறதுக்கு முன்னாடி உடம்புன்னு ஒன்று இருக்கிறதுக்குள்ள நீ உன்னையே உத்தாரணம் பண்ணிக்கணும். எப்போதும் ஒரே மாதிரி இருக்காது சரீரம், கொஞ்சம் கொஞ்சமாக சக்தி குறைய தான் குறையும். உடம்புல தெம்பு இருக்கிறதுக்குள்ள உன்னை உத்தாரணம் பண்ணிக்கிறதுக்கு வழியை தேடிக்கோங்கிறது தோல் உரிய உரிய காந்தி குறையக்கூடிய முத்து நமக்கு ஞாபகப்படுத்துறது. இதுக்கு ரிலேட்டடாக இன்னொரு பழமொழி ஒன்று சொல்கிறேன், காற்றுள்ள பொழுதே தூத்திக்கொள் அப்படின்னு ஒரு பழமொழி, மேக் ஹே வை தி சன்ஷைன்ஸ் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாள். நாம் என்ன நினச்சிட்டுருக்கோம், 5 வருஷத்துக்குள்ளே எவ்வளோ சுருட்ட முடியுமோ சுருட்டணும்னு நினச்சிட்டுருக்கேன் ரொம்பவே. அப்படி அர்த்தம் இல்லை, காற்றுள்ள பொழுதே தூக்கிக்கொள். காற்று பிராணவாயு சரீரத்துக்குள்ளே சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கிறதுக்குள்ளேயே உன்னை உத்தாரணம் பண்ணிக்கிறதுக்கு எவ்வளோ பிரயத்னம் பண்ண முடியுமோ பண்ணிக்கோ. இந்த காற்று உள்ளே இருக்கக்கூடிய காற்று வெளியில் போய் வெளியிலேயே நின்றுடுச்சுனா அப்புறம் இந்த சரீரத்தால் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. உடம்புல உயிர் இருக்கிறதுக்குள்ள உன்னை உத்தாரணம் பண்ணிக்கிறதுக்கு நீ பிரயத்னம் பண்ணுங்கிறத காற்றுள்ள பொழுதே தூக்கிக்கொள்ளுன்னு சொன்னால், காற்றுள்ள பொழுதே தூட்டிக்கொள்னு அது மருவி வந்துடுச்சு, காலக்கிரமத்தில் மருவி வந்துடுச்சு. அதோடு கூட இந்த முத்தானது சௌலபியத்தையும் எடுத்து காட்டுறது. முத்துச்சிப்பிக்குள்ளே இருக்கக்கூடிய முத்து முத்து குடிக்கிறதுன்னு சொல்லுவாள். சமுத்திரத்தை உள்ளே போய் கிரகிக்க வேண்டியதுதான் இல்லை, யானையுடைய தந்தத்தில் இருக்குது. அதை விட இன்னும் சுலபமாக மூங்கில்லையும் தோணுறது இந்த முத்து. அதனால் இது ரொம்ப சுலபமாக பல இடங்களில் தோணுறதுனால ஈஸிலி அக்சசிபிளாக சுலபமாக இருக்குது, சௌலபியம். ஒரு உத்தமமான சாதகனுக்கு, உத்தமமான பக்தனுக்கு இந்த சௌலபியம் ரொம்ப முக்கியம். எல்லாத்தையும் சகஜமாக ஈஸியாக பழகணும். யூ மஸ்ட் நாட் ஹாவ் எனி ஏர்ஸ் அபவுட் ஹிம்செல்ஃப். அப்படி இருக்கக்கூடியவன்
தனக்கு ஒன்றும் கொம்பு முளைச்சிருக்குன்னு அவன் நினைக்காமல் இருக்கானோ, சுலபமாக பழகிறானோ அவன்தான் பகவானுக்கு ரொம்ப பிரியமாவான். அதோடு கூட பர்த்ருகிரி ஒரு ஸ்லோகத்தில் உத்தமர்கள் மத்தியமர்கள் அடமர்கள் மூணு பேருக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை மூணு திருஷ்டாந்தங்கள் மூலமாக எடுத்து காட்டினான். சந்தப்தாயசி சம்ஸ்திதஸ்ய பயசஹ நாமாபி நூயத்தே முக்தாகாரதயா ததேவ நளினி பத்ரஸ்திதம் ராஜதே அந்தசாகர சுக்தி மத்திய பதிதம் தன் மௌக்திகம் ஜாயதே பிராயேணாதம மத்தியமோத்தமஜுஷாம் ஏவம் விதாக ரீதய. ஆகாசத்திலேருந்து மழை பெய்கிற போது ஒரு நீர் திவிழ விழருது, கீழே அக்னி ஜொலிச்சுட்டே இருந்ததுனாக்க அந்த அக்னியில் விழவான விழறதுக்கு முன்னாடி அக்னி பக்கத்தில் வரபோதே ஆவியா சுரூபம் தெரியாமல் மாறிப்படுறது. சந்தப்தாகசி சம்ஸ்திதஸ்ய பயசஹ நாமாபி நூயத்தே. அதே நீர் திவரியானது ஒரு தாமரை இலையில விழுந்தா தூரத்திலேருந்து பார்க்கக்கூடிய சமயத்தில் அது முத்தாட்டமாக தோணும். ஆனால் வாஸ்தவத்தில் முத்தாக மாறலை, தாமரை இலையில் இருக்கக்கூடிய நீர் திவிர முத்தாட்டமாக தோணுறது. முக்தாகாரத்தையா ததேவ நளினி பத்ரஸ்திதம் ராஜதே. அதே நீர்த்திவிதையானது ஒரு சமுத்திரத்தில் நடுவில் இருக்கக்கூடிய முத்துச்சிப்பியுடைய வயத்தில் விழுந்து கொடுத்தினா அது நல்முத்தாகவே, பல ஆயிரக்கணக்கான ரூபா பெருமானமான நல்முத்தாகவே அது வசந்து வருது. அதமர்கள் மத்தியமர்கள் உத்தமர்களுடைய சகவாசம் இப்படிதான். அதமர்களுடைய சகவாசம் நெருப்பில் விழக்கூடிய ஜலபிந்துவை போல விழறதுக்கு முன்னாடியே ஸ்வரூபம் மாறி ஆவியா மாறி விழுது. மத்தியமர்களுடைய சகவாசமானது தாமரை இலையில விழக்கூடிய நீர்த்தி விலையை போல தூரத்திலேருந்து பார்த்தா நல்முத்தாட்டமாக இருக்கும், ஆனால் கிட்டக்கு போய் பார்த்தா அது முத்து இல்லை. நல்லவர்களை போல முத்தை போல தோணும் மத்தியமர்களுடைய சகவாசம், ஆனால் வாஸ்தவத்திலேயே நம்மளோட சக்தி விடாது. ஆனால் உத்தமர்களுடைய சகவாசம் முத்துச்சிப்பி வயத்தில் விழக்கூடிய நீர்த்தி விலையை போல சாதாரணமாக பாமரனாக இருக்கக்கூடியவனையும் பரம உத்தமனாக பண்ணிடும். அதனால்தான் குருவுடைய சத்சங்கம் என்ன பண்ணும்னா பரம லௌகீகனாக இருக்கக்கூடியவனை கூட தனக்கு நிகராக ஊமையற்ற ஒரு பெருமையோடு கூட தன்னை போலவே ஒசந்த ஞானியாக பண்ணிடும். சத்குருவுடைய அனுகிரகம் அப்படி பண்ணிடும்னு ஒரு ஸ்லோகம் சதஸ்லோகின்னு ஒரு பிரகரண கிரந்தத்தில் ஆரம்பத்தில் ஆச்சாரியால் பகவத் பாதா சொல்கிறார். நஸ்பர்ஷத்வம் ததாபி ஸ்தித சரணயுகே சத்குரு ஸ்வீய சிஷ்யே ஸ்வீயம் சாமியம் விதத்தே பவதி நிருபமகா தேனவா லௌகிகோபி. நான் அந்த ஸ்லோகத்தில் இறங்கலாது, சப்ஜெக்ட் வேற. குருவுடைய பெருமையை ரொம்ப விசேஷமாக எடுத்து சொல்லியிருக்காள். திருஷ்டாந்தோ நெய்வ திருஷ்டா திரிபுவன ஜடரே சத்குரோஹோ ஜானதாது ஸ்பர்ஷேத்திர கல்பியா சபவதி யதிகஸ்வர்ணதாம் அஸ்மசாரம் நஸ்பர்ஷத்வம் ததாபி ஸ்ருத சரணயுகே சத்குரு ஸ்வீய சிஷ்யே ஸ்வீயம் சாமியம் விதத்தே பவதி நிருபமா தேனவா அலௌகிகோபி. இந்த உத்தமருடைய சங்கமானது முத்துச்சிப்பியுடைய வயத்தில் விழக்கூடிய நீர்த்தி விதைய போல சாதாரண ஒரு ஜல பிந்துவானது பல ஆயிரக்கணக்கான ரூபா பெருமானமான மதிப்பு இருக்கக்கூடிய ஒரு முத்தாக நல்முத்தாக மாறுபடுது. அந்த மாதிரி உத்தமர்களுக்கெல்லாம் ஒரு பிரதிநிதியாக உத்தமர்களுடைய தன்மைக்கு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடியது முத்து. அதனாலேயோ என்னமோ இதுக்கு மாத்திரம்தான் நல்ங்கிற வார்த்தையை சேர்க்கணும், நல்முத்துன்னு சொல்கிறோம். நல்வைரம் நல்வைடூரியம் நல்மாணிக்கம் எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கோமா? இதுக்கு மாத்திரம்தான் நல்முத்து அப்படின்னு சொல்கிறோம். எங்கள் பெரியவா தீட்சிவாழ் ஓடத்தில் சொல்லியிருக்காருன்னு கேள்வி. தூத்துக்குடியில் தான் ரொம்ப அதிகமாக இந்த முத்து குடிக்கிறது இருக்குது. அது என்ன காரணம்னா பக்கத்திலேயே திருச்செந்தூரில் இருக்கணும், திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய முருகன் தன்னுடைய ஆறு முகங்கள் 18 கண்களாலையும் கட்டாட்சிக்கிறதுனால தான் அங்கே நிறைய முத்து அந்த பிரதேசத்தில் உருவாகிறது அப்படின்னு சொல்லுவார். இந்த முத்தானது ஒரு சின்ன திவிர ஜலம் ஒசந்த ஒரு முத்தாக அப்படி
பிரகாசிக்கிறது. ஒரே க்ஷணத்தில் ஒரு மனுஷன் எப்படி தன்னையே உயர்த்திக்க முடியுங்கிறதுக்கு சத்யோமுக்தின்னு சொல்லுவார் சாஸ்திரங்களில். அந்த சத்யோமுக்திக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கு. இது வந்து லிட்ரேச்சரில் மாத்திரம்தான் இப்படி அப்படின்னு நினைக்கக்கூடாது. நமக்கு தி ஃபஸ்ட் இந்தியன் டு கெட் எ நோபல் பிரைஸ் இன் சயின்டிஃபிக் ஃபீல்டு சார் சி வி ராமன், அவர் சொன்ன த பேர்ட்ஸ் ஸ்ட்ரைக்கிங் பியூட்டி இஸ் பிகாஸ் இட் இஸ் எ லீக்கிங் ஸ்பிரிக்கல் ஆப்டிக்கல் விஸ்பரிங் கேலரி. எக்ஸாக்ட் வேர்ட்ஸ், அது ஒரு ஸ்பிரிக்கலாக இருக்குது, ரவுண்டாக இருக்குது, ஆப்டிக்கல் விஸ்பரிங் கேலரி. ஒரு சின்ன முத்திரை எத்தனை ஆச்சரியத்தை வச்சுருக்கார் சுவாமி. ஒரு ஜீவன் தன்னையே வசத்திக்கணுங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாக இந்த முத்தானது ஒரு பெரிய பெரன்னியல் சோர்ஸ் ஆஃப் இன்ஸ்பிரேஷனாக இருக்கு. இவ்வளவையும் மனசில் வச்சுட்டோ என்னமோ ஆச்சாரியா, அம்பாளுடைய மூக்காது வழவழப்பாக இருக்குது, பார்க்கறதுக்கு அழகாக இருக்குன்னு ஏதாவது ஸ்லோகம் எழுதிட்டு போகக்கூடாதோ? அதில் போய் இந்த யோகசாஸ்திரத்துடைய சூக்ஷ்மம், பிராணாயாமத்துடைய சூக்ஷ்மம், வேதத்துடைய சூக்ஷ்மம், இது எல்லாத்தையும் சேர்த்து நமக்கு ஒரு ஸ்லோகம் கொடுத்துட்டேன். உன்னுடைய மூங்கில போல இருக்கக்கூடிய இந்த மூக்கானது, அது எங்களுக்கு உச்சிதமான ஒரு பதத்தை சீக்கிரமாக கொடுக்கட்டும். எந்த மூக்கில் உள்ளே இருக்கக்கூடிய, எந்த மூங்கில உள்ளே இருக்கக்கூடிய நல்முத்தானது வெளியில் வருமோ அந்த மாதிரி நீ சுவாசம் வலது மூக்கு வழியாக உள்ளே இழுத்து வெளியில் இடது மூக்கு வழியாக விடக்கூடிய சமயத்தில் ஒரே ஒரு முத்து வெளியில் வந்து உள்ளே நிறைய இருக்கிறதுனால அது உள்ளே கண்டெயின் பண்ணிக்க முடியல, வெளியில் வந்து ஒன்றே ஒன்று புல்லா காட்டமாக அப்படி தொங்கிறது. அப்படி தரிச்சுன்னு இருக்கக்கூடிய உன்னுடைய மூக்கானது எங்களுக்கு சீக்கிரமாக உச்சிதமான பலத்தை கொடுக்கட்டும். அசூனாசாவம்சஹ துகினகிரிவம்சத்வஜபடி த்வதீயோநேதீயஹ பலது பலமஸ்மாகமுச்சிதம் திஷது பலமஸ்மாகமுச்சிதம் வகத்யந்தர்முக்தாஹ சிசிரகல நிஸ்வாசகிதிதம் சமுத்யாயத்தாசாம் பகிரபிச்ச முக்தா மணிதரா. இப்படி ரொம்ப ரசமாக ஒரு ஸ்லோகம் சொல்லிவிட்டு அடுத்தாப்பில் அம்பாளுடைய உதடுக்கு என்ன திருஷ்டாந்தம் சொல்கிறதுன்னு தெரியலேன்னு, ரெண்டு திருஷ்டாந்தம் ரெண்டுமே பொருந்தாதுன்னு ஒரு ஸ்லோகம் சொல்கிறேன். பிரகிருத்யா ரக்தாயாக தவ சுததி தந்தச்சத ருச்சேகே பிரபக்ஷே சாதிருஷ்யம் ஜனயது பலம் வித்ருமலதா. நபிம்பம் தத்பிம்ப பிரதிபலனராக அருணிதம் துலாம் அத்தியாரோடும் கதமிவ விலஜேத் கதமிவ ந விலஜேத கதமிவ ந லஜேத கதையா. பிரகிருத்யா ரக்தாயாக தவ சுததி தந்தச்சத ருச்சேகே. இயற்கையாகவே அம்பாள் சிவப்பா குங்குமப்பூவை போல சகச்சவேர்னு இருக்க, குங்கும ராகசோனேன்னு காளிதாசர் சொன்னார்னு ஆரம்பத்திலேயே பார்த்தோம் போனோம். அவளுடைய உதடும் சிவப்பா இருக்குன்னு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. பிரகிருத்யா ரக்தாயாக தவ சுததி தந்தச்சத ருச்சேகே பிரபக்ஷே சாதிருஷ்யம் ஜனகது பதம் வித்ருமலதா. அதுக்கு ஒரு உபமானம் சொல்லணும்னா வித்ருமங்கிறது பவழம், வித்ருமலதானா பவழக்கொடி. பவழக்கொடி ஒரு பழத்தை உற்பத்தி பண்ணால் அதை வேணால் பவழக்கொடியில் பழுக்கக்கூடிய பழம் போல் அம்பாளுடைய உதர் இருக்குன்னு சொல்லலாம். இது போகாத ஊருக்கு வழிதேடக்கூடிய கதை தான், ஏன்னா பவழக்கொடிக்கு பழமே கிடையாது. சரி, வேற என்ன சொல்லலாம்? இந்த ஆதாரம்னு சொல்லக்கூடிய உதருக்கு வேற என்ன திருஷ்டாந்தம் சொல்லலாம்? இந்த பிம்பம், பிம்ப பதாதர துதின்னு அடிக்கடி சாகித்யங்களில் வரும், கோவப்பழம்னு பேர். அந்த கோவப்பழம் இயற்கையாகவே வெள்ளையாக தான் இருக்கும். அந்த கோவப்பழத்தை ஸ்திரீகள்லாம் புஜிக்கிறது வழக்கம் உண்டு. அம்பாள் சாப்பிட்ற போது அம்பாளுடைய ஷேப்பாக இருக்கக்கூடிய உதட்டப்பட்டு வெள்ளையாக இருக்கக்கூடிய
அந்த கோபப்பழமானது செவந்து போயிடுதான். ஆனால் அந்த செவப்பு எப்படி இருக்குனாக்க, அம்பாளுடைய உதட்டுடைய செவப்பில் ஒரு கலாபாகம், 16 ஒரு அம்சம் வீஷபாகம் கூட இந்த கோபப்பழத்துக்கு வரல. துலாம் அத்தியாரோடும் கதமிவ விலஜேத கதையா. துலாங்கிறது திராசு, ஒரு திராசு எடுத்து அம்பாளுடைய செவப்பா இருக்கக்கூடிய உதடு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இந்த கோபப்பழத்தை வைக்கலாம்னு சொன்னா, அந்த தட்டில் ஏறத்துக்கே வைக்கப்படாம எப்படி இருக்க முடியும் இந்த கோபப்பழம்? அவளுடைய உதட்டுடைய செவப்புடைய பிரதிபிம்பம் தான், ரிஃப்ளெக்ஷன் தான் நான் செவந்திருக்கேன். நான் போய் சமமாக அம்பாளுடைய உதடு இருக்கக்கூடிய தாம்பாளத்துக்கு சமமாக இன்னொரு பக்கத்தில் தாம்பாளத்தில் அந்த திராசல் நான் ஏற முடியுமா அப்படின்னு வைக்கப்பட்டுன்னு பின்வாங்காதா? என்ன கருத்துனா, அம்பாளுடைய அந்த உதட்டுடைய செவப்புக்கு உபமானம் சொல்ல முடியல. இதை தான் சௌந்தரியத்துக்கு உபமானம் சொல்ல முடியலேன்னு ஒரு ஸ்லோகம் டைரெக்டாக அப்படி சொல்லாமல், எப்படியோ பிரம்மாதி தேவர்கள் தான் ரொம்ப சிரமப்பட்டு அந்த சௌந்தரியத்தை வர்ணிக்கிறா. அந்த சௌந்தரியத்தை பக்கத்தில் இருந்து பார்க்கணும்னு தேவஸ்திரிகள் எல்லாம் மனசால கூட அடைய முடியாத பரமேஸ்வருடைய ஸ்தானத்தை, எப்படியோ தபஸால கூட அடைய முடியாத ஸ்தானத்தை எப்படியோ மனசால் அடைஞ்சு விடுறா. துதியம் சௌந்தர்யம் துகினகிரி கன்யே துலகிதும் கவீந்திராக கல்பந்தே கதமபி விரிஞ்சி பிரபுத்தையாக யதாலோகோ சுக்கியாது அமரலலனா யாந்தி மனசா தபோபிகி துஷ்பிராபாம் அபிகிரிஷ சாயுஜ்ய பதவின்னு ஒரு ஸ்லோகம் ஏற்கனவே பார்த்தோம். இங்கே ஆல்மோஸ்ட் ஆன் சிமிலர் லைன்ஸ், அம்பாளுடைய உதட்டுக்கு உபமானம் சொல்ல முடியாதுன்னு பிரகிருத்தியாரக்தாயாக தபசுதி சுதத்தின்னு நல்ல பல்ல உடைய வழிநர்த்தம், அப்படியே முத்து வரிசையாட்டமாக இந்திர ஸ்லோகத்தில் அம்பாளுடைய மூச்சிலேருந்து உள்ளே இருக்கக்கூடிய முத்து வெளியில் வருது அப்படின்னு சொன்னாலும், தேதியூர் சாஸ்திரவால் அதுக்கு வியாக்கியானம் பண்ணுற போது அப்படி யோகாபியாசம் பண்ணக்கூடிய யோகிகளுக்கு அந்த யோகாபியாசம் பிராணாயாமாதி யோகாபியாசம் சித்திக்க போகிறதுங்கிறதுக்கு அடையாளமாக ஒரு முத்து இடது மூக்கு வழியாக உள்ளே போய் வலது மூக்கு வழியாக வெளியில் வரும்னு எழுதியிருக்க, அதுக்கு அறிகுறியாக இருக்குது அம்பாளுடைய நாசாதண்டத்துலேருந்து வெளியில் வரக்கூடிய முத்து. இங்கே சுதத்தின்னு சொன்னார், முத்தை டைரெக்டாக சொல்லலை, ஆனால் முத்து வரிசையை போல பல்வரிசை இருக்குதுன்னு சொல்கிறது சகஜமாக இருக்கணும். அம்பாள் அப்படி புன்சிரிப்போடு இருக்கிற போது நல்ல பல்வரிசை விளவலேன்னு ஒரே மாதிரி யூனிஃபார்ம்லி ஃபார்ம்டு, இந்த ஒன்று முன்னாடி ஒன்று பின்னாடி ஒன்று நீண்டு ஒன்று குட்டையா அப்படிலாம் இல்லை. தவ சுதத்தி தந்தச்சத ருச்சேகே பிரகிருத்தியாரக்தாயாக தவ சுதத்தி தந்தச்சத ருச்சேகே பிரவக்ஷே சாதிருஷ்யம் ஜனகது பதம் வித்ருமலதா நபிம்பம் தத்பிம்ப பிரதிபலனராக அருணிதம் துலாம் அத்தியாரோடும் கதமிவ விலஜேத கதையா. மொத்தத்தில் உபமானம் சொல்ல முடியாது அம்பாளுடைய உதவி. அடுத்தது அம்பாளுடைய புன்சிரிப்பை சொல்கிறேன். இந்த புன்சிரிப்பை பற்றி ஒரு 100 ஸ்லோகங்கள் கடைசி சதகமாக, மூக்க பஞ்சத்தியில் கடைசி சதகம், சதகம்னா சென்டேட் ஆஃப் வர்சஸ், 100 ஸ்லோகங்கள் கொண்டது ஒரு சதகம், 10 ஸ்லோகங்கள் கொண்டது தசகம்னு சொல்கிற மாதிரி 100 ஸ்லோகங்கள் கொண்டது சதகம். அதில் மந்தஸ்மித சதகங்கிறது கடைசியில், பத்னீவோ வயமஞ்சலிம் பிரதி தினம் வந்தச்சிதே தேகினாம் அப்படின்னு ஆரம்பம். தேகத்தோடைய ஜீவர்களுக்கெல்லாம் பந்தத்தை போக்கி வைக்கக்கூடிய அம்பாளுடைய அந்த புன்சிரிப்புக்கு நாங்கள் நமஸ்காரம் பண்ணுறோம்னு ஆரம்பிக்கிறேன். பத்னீமோ வயமஞ்சலிம், அஞ்சலி கையை கூப்பி நமஸ்காரம் பண்ணுறோம், பிரதி தினம் வந்தச்சிதே தேகினாம். அதில் அம்பாளுடைய புன்சிரிப்பு எப்படி இருக்குன்னாக்க, அது பரமேஸ்வரனுக்கு பரம சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கு. அப்பேற்பட்ட புன்சிரிப்பானது நமக்கு ஒரு நாளும் குறையாத மங்களத்தை கொடுத்துட்டே இருக்கட்டும் அப்படின்னு ஒரு ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை எந்த கிரகத்தில் போய் அவள் தங்கினாலும் அங்கேருந்து சப்தாகமோ நவாகமோ ஏதோ முடிஞ்சுட்டு கிளம்புற போது இந்த ஸ்லோகம், மூணு ஸ்லோகம் சொல்லுவாட்டு பிடிக்கணும் பிரிவா, மூக்க பஞ்சசீலேருந்து இந்த ஸ்லோகம், குர்யுர்னா குலசீல ராஜதனையே கூலங்கஷம் மங்களம் குந்தஸ்பர்தன சுஞ்சவஸ்தவ சிவே
மந்தஸ்மித பிரக்ரமாஹ ஏ காமாட்சி சமஸ்த சாட்சி நயனம் சந்தோஷயந்தி ஈஸ்வரம் கற்பூர பிரகராஹ இவ பிரசுமராஹ பும்சாம் அசாதாரணாஹ சந்தோஷயந்தி ஈஸ்வரம். ஈஸ்வரனாக இருக்கக்கூடிய பரமேஸ்வரனுக்கு பரம சந்தோஷத்தை உற்பத்தி பண்ணக்கூடியதாக இருக்குது அம்பாளுடைய புனிஷிருப்பு. குரியுர்னகா குலசீலராஜ தனையே கூலங்கசம் மங்களம் குந்த ஸ்பர்தன சுஞ்சவஸ்தவ சிவே மந்தஸ்மித பிரக்ரமாக. குந்த புஷ்பம்னா என்னன்னு கீழே ஒரு நாள் சொன்னேன் ஞாபகம். அது வளவளேன்னு இருக்கும். யா குந்தேந்து துஷாரஹார தவளான்னு சரஸ்வதியை சொல்கிற போனோம், அந்த குந்த புஷ்பம் அந்த குரியுர்னகா குலசீலராஜத்தினையே கூலங்கசம்மங்களம் குந்த ஸ்பர்தன சுஞ்சவகம். இந்த குந்த புஷ்பத்தோட வெண்மையில போட்டி போடக்கூடதா இருக்கான். தவசிவே மந்தஸ்மித பிரக்ரமாக ஏகாமாட்சி சமஸ்த சாட்சி நயனம் சந்தோஷயந்தி ஈஸ்வரம். உலகத்துக்கெல்லாம் சாட்சியா இருக்கக்கூடிய பரமேஸ்வரனுக்கு பரம சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அந்த புனிசிரிப்பானது நமக்கு குறையாத மங்களத்தை கொடுக்கட்டும். கூலங்கசம்னா குறையாதுன்னு அர்த்தம். இந்த மந்தஸ்மிதத்தை பற்றி சொல்லியிருக்கலாம். ஆச்சாரியாருடைய அப்ரோச்சாக ரொம்ப ஒரு இனோவேட்டிவ் அப்ரோச்சாக சொல்லணும். சகோரம் சகோரம்னு ஒரு விதமான பட்சி. அந்த பட்சி அதுக்கு ஆகாரம் என்னென்னா சந்திரனுடைய கிரணம் ஜோத்ஸ்னே இருக்க சந்திரிக்கை இருக்க அதுதான் அதுக்கு ஆகாரமே. இதை சகோரத்தை பற்றி பிரம்மேந்திரால் ஒரு கீர்த்தனையில் பாடக்கூடிய சமயத்தில் பரமஹம்சமுக சந்திர சகோரே பரமஹம்சமுக சந்திர சகோரே பரிபூரித முரளி ரவதாரே பரிபூரித முரளி ரவதாரே மானச சஞ்சரரே பிரம்மணி மானச சஞ்சரரே சஞ்சரரே. அதாவது பரமஹம்சர்களாக இருக்கக்கூடிய ஞானிகளுடைய முகம் சந்திரனை போல இருக்கான். அந்த சந்திரன்டேந்து கிளம்பக்கூடிய ஜோத்ஸ்னைய பருகிறதுக்காக ஆவலோடு இருக்கக்கூடிய சகோதரத்தை போல பகவான் இருக்க அப்படின்னு அந்த கீர்த்தனையில சரணத்தில் சொல்கிறேன். இங்கே ஆச்சாரியர் இந்த ஸ்லோகத்தை என்ன சொன்னாள், ஸ்மித ஜோத்ஸ்நாஜாலம் தவவதன சந்திரஸ்ய பிபதாம் சகோராணாமாசீத்து அதிரசதயா சஞ்சுஜலிமா அதஸ்தேஷிதாம் சோகோ அமிர்தலகரீம் ஆம்லருச்சயா பிபந்தி ஸ்வச்சந்தம் நிஷி நிஷி புருஷம் காஞ்சி கதியா. அம்பாள் பகல்ல முழிச்சுட்டு இருக்கிறோம் தான் அம்பாளை போய் நின்னா சேவிக்க முடியும். ராத்திரியில அந்த புறத்துல யோக நிதிரையில இருக்காள். பகல் முழுக்க அம்பாளுடைய முகத்திலேந்து அந்த புன்சிரிப்பில் தெரியக்கூடிய வெண்மேல சந்திரனுடைய ஜோத்ஸ்னையாட்டமா இருக்கு. அதை தனோ பருகின்றே இருக்காம் சகோரங்கள்லாம் ரொம்ப ரொம்ப பரம அழகா. சாதாரணமா அழகா இருக்கு, கண்ணால் பார்க்கக்கூடியதுதான் சொல்லுவா. ஆச்சாரியர் என்ன சொல்லிட்டா, இது ரொம்ப மதுரமா இருக்கு, நாக்கால ருசிக்க வேண்டிய விஷயமாக பிபதாம் பானம் பண்ணக்கூடிய சகோரங்களுக்குன்னு விட்ட. பானம் பண்ணி பண்ணி என்ன எடுத்து ரொம்ப திதிப்பாவே இருந்து விட்டா திகட்டி பெற்றதானோ பாயசமும் ரொம்ப வசத்தியா இருக்கு. ஏற்கனவே ரெண்டு மூணு கரண்டி போட்டுருந்தாச்சு, இன்னும் போட்டு சாப்பிடணும்னு இருக்குது. ஆனால் திகட்டுறது. கொஞ்சம் ஊருகா இருந்தால் போடுங்கோங்கிறான், இல்லை ஒரு புளியஞ்சி இருந்தால் போடுங்கோங்கிறேன். அந்த புளியஞ்சி எடுத்து கொஞ்சம் நாக்கில் வச்சுருந்தாங்கன்னா அப்புறம் இன்னொரு கரண்டி பாயசம் சாப்பிட்றதுக்கு சௌரியமாக இருக்குது. ஒரு புளிப்பு ஏதோ ஒன்றும் இந்த திகட்டாமல் இருக்கிறதுக்கு ஒரு புளிப்பு தேவையாக இருக்குது. அம்பாளுடைய புன்சிரிப்பில் ஏற்படக்கூடிய ஜோத்ஸ்னை சந்திரிக்கையானது ஒரே திதிப்பாக இருக்குது. அது திகட்டி போகாமல் இருக்கணும்னா ஒரு புளிக்கஞ்சி தேவையாக இருக்குது. ஆம்ல ருச்சயகா, ஆம்ல ருச்சயகான
புளி ரசத்தை அனுபவிக்கணுங்கிற ஆசையோட. அதனால்தான் இந்தியில் இல்லைன்னா இம்லின்னு வந்துடுச்சு, புளிக்கு இம்லின்னு பேர் இந்தியில். ஆம்லம்ங்கிறது சம்ஸ்கிருதம், ஆம்ல ருச்சையா பிபந்தி ஸ்வச்சந்தம். சந்திரனுடைய ஜோத்ஸ்னேதனும் ராத்திரியான உடனே பருகிறது தான் இந்த சக்கோரங்கள்லாம். இது ரொம்ப பிரசித்தம் பொயட்டிக் ட்ரெடிஷன் தான், இட்ஸ் எ வெரி அக்செப்டட் ட்ரெடிஷன். சக்கோரங்கள்லாம் ராத்திரி சந்திரனுடைய ஜோத்ஸ்னைய சந்திரிக்கையை பருகிறதுங்கிறது ரொம்ப பிரசித்தமாக இருக்குது. ஏன் பருகிறதுங்கிறதுக்கு காரணம் ஆச்சாரியர் இந்த ஸ்லோகத்தை சொல்ற. பகலெல்லாம் அம்பாளுடைய புன்சிரிப்பில் இருக்கக்கூடிய காந்தி என்ற ஜோத்ஸ்னைய பருகி பருகி திகட்டி பெடுத்து நாக்கு ரொம்ப கொச்சையாக சொல்லலாம் சஞ்சு ஜெடிமான்னு இருக்கு. சஞ்சுங்கிறது தான் பீக், பட்சிகளுக்கு பீக், நமக்கு நாக்காட்டுமா. அது மரத்து பெடுத்து சஞ்சுமா நாக்கு மரத்து பெடுத்து நாக்கு செத்து பெடுத்து அப்படின்னு சொல்கிறாளோன்னு கொச்சையாக சொல்கிற போது, நான் குழந்தையா இருக்கும்போது ஒரு டிஸ்டன்ட் ரிலேட்டிவ் ஒருத்தர் நேவியில் வேலையாக இருந்தார். ஷோர் லீவில் வருவோம், அந்த மாத்துக்கு வருவார். எங்கள் பாட்டிகிட்ட கேட்டு ஓரஞ்சாமோ வடுமாங்காவும் போடுமா, அந்த சாப்பாடுலாம் சாப்பிட்டு நாக்கு சித்து போயிடுச்சு, இந்த ஆற்றுல கிடைக்கக்கூடிய மோரிஞ்சா வடுமாங்காய் கிடைக்காதா அப்படின்னு ஏங்கிறதுன்னு கேட்டு வாங்கி சாப்பிட்டு போவார். அந்த மாதிரி அம்பாளுடைய முகத்துலேருந்து அந்த ஸ்மிதத்துலேருந்து புன்சிரிப்புலேருந்து வரக்கூடிய காந்தி ஜோஸ்னையாட்டமாக இருக்குது. அதை பருகி பருகி நாக்கு மரத்து போயிடுச்சு இந்த சக்கோரங்களுக்கு. ஒரு புளிக்கஞ்சி சாப்பிட்டா கொஞ்சம் டேங்கியாக இருக்கும்னு நினச்சிட்டு பகல் முழுக்க அம்பாளுடைய ஸ்மிதஜோத்ஸ்னா ஜாலம் புன்சிரிப்பில் வரக்கூடிய சந்திரிக்கையே பானம் பண்ணி விட்டா. அப்புறம் ராத்திரி ஆறும்போது என்ன ஆகுது, சந்திரனுடைய அந்த சந்திரிக்கையை பானம் பண்ணுறது புளிக்கஞ்சி ஆட்டமாக இருக்குன்னு விட்டா. காஞ்சிக தியா, அதாவது இது வேற விதமாக சொல்கிறதா இருந்தா, சாதாரணமாக இந்த சக்கோர பட்சிகள்லாம் சந்திரனுடைய கிரணங்களை பானம் பண்ணுங்கிறது பொயட்டிக் ட்ரெடிஷன். ஆனால் அம்பாளுடைய முக காந்தி அவளுடைய புன்சிரிப்பில் வரக்கூடிய காந்தியை பார்க்குற போது சந்திரனுடைய ஜோஸ்னை அதஸ்தே சீதாம் சோகோ அமிர்த லகரி, அது சாதாரணமான லகரி இல்லை, அமிர்தமயமான கிரணங்களை கொற்றார் சந்திரன். அமிர்தம் கூட பிடிச்சி போயிடுத்துன்னு அர்த்தம். புடி ரசம் வேணுங்கிறதுக்காக சந்திரன்கிட்ட பானம் பண்ணுறானா, சந்திரனுடைய அமிர்த லகரி முதற்கொண்டு பிடிச்சி போயிடுத்து அம்பாளுடைய அந்த புன்சிரிப்பில் இருக்கக்கூடிய காந்தியை பானம் பண்ணக்கூடியவர்களுக்கு சந்திரனுடைய அமிர்த லகரி அமிர்தமும் பிடிச்சி போயிடுத்து அப்படிங்கிற கருத்தை தான் இப்படி சொல்கிறார் ஆச்சாரியார். ஸ்மித ஜோத்ஸ்னாஜாலம் தவ வதன சந்திரஸ்ய பிபதாம் சகோராணாமாசீத்து அதிரசதையா சஞ்சுஜடிமா அதஸ்தே சீதாம் சோகோ அமிர்ததகரீம் ஆம்லருச்சயா பிபந்தி ஸ்வச்சந்தம் நிஷி நிஷி பிருஷம் காஞ்சிகதியா. இப்படி அம்பாளுடைய புன்சிரிப்பை வர்ணிச்சுட்டு அடுத்த ஆப்பில் நாக்கு ரொம்ப சிஸ்டமேட்டிக்காக மேலேருந்து கீழே வந்துட்டுருக்க. அம்மா உன்னுடைய நாக்கு ஜெயத்தோட பிரகாசிக்கிறது, தபஜனி ஜிஹ்வா ஜெயதிசா. நாக்குங்கிறது பொதுவாக ஷேப்பாக தான் இருக்கும், ஷேப்பாக இருந்தால் தான் இட் இஸ் அன் இண்டிகேஷன் ஆஃப் அ ஹெல்த் ஈட்டாங்க. அம்பாளுடைய சரீரமே ஷேப்பு, நாக்கு ஷேப்புன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் ரொம்ப சிவந்திருக்கு. ரொம்ப சிவந்திருக்கிறது என்ன காரணம் அப்படின்னாக்க, அவிஸ்ராந்தம் பத்யுகு குணகண கதாம்ரேடன ஜபா ஜபா புஷ்பச்சாயா தவஜனி ஜிஹ்வா ஜெயதிசா. ஜபா புஷ்பங்கிறது செம்பருத்தி பூ, செம்பருத்தி ஷேப்பாக இருக்கணும். இது இந்த செம்பருத்தி பூவை போல செக்கச்சவேர்னு இருக்கக்கூடிய அம்பாளை ஜப காலத்தில் அம்பாளுடைய மந்திரங்களை ஜபம் பண்ணும்போது அப்படி தியானம் பண்ணுன்னு இருக்கு. ஜபா குசுமபாசுராம் ஜபவிதௌ ஸ்மரேத் அம்பிகா அப்படின்னு இருக்கு. இது எங்கே வருதுனாக்க, திரிபுர சுந்தரி அஷ்டகம்னு ஒரு ஸ்தோத்திரம் பண்ணிருக்காள் ஆச்சாரியா. அதில் முடியறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்லோகமாக என்னமோ வந்து ஜபா
குசும பாசுராம் ஜபவிது ஸ்மரே தம்பிகா. இது தியான ஸ்லோகமாகவும் சொல்வா லதாஸ் நாமத்துக்கு பின்னாடி சொல்கிறது உண்டு. ஜபா புஷ்பங்கிறது செம்பருத்தி. ஜபா புஷ்பச்சாயா தவ ஜனனி ஜிஹ்வா ஜெயதிசா. அவிஸ்ராந்தம் கொஞ்சம் கூட இடபடியே இல்லாமல் பத்யு குணகண கதாம்பிரேடன ஜபா. அம்பாள் என்ன பண்ணுறாளாம், தன் பர்த்தாவுடைய அனந்த கல்யாண குணங்களை எல்லாம் எடுத்து எப்போது ஓய்வே இல்லாமல் சொல்லிகிட்டே இருக்கா. சொல்லி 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 என்னாச்சு, பரமேஸ்வருடைய பெருமையெல்லாம் பாடி பாடி நாக்கு ரொம்பவே செவந்து போயிடுதான். ஜபா புஷ்பச்சாயா தவ ஜனனி ஜிஹ்வா ஜெயதிசா. எப்படி செவந்திருக்கு, எந்த அளவுக்கு செவந்திருக்குனாக்க, எதக்ராசீனாயாக ஸ்படிக திருஷதச்சவிமணி செவிமயி சரஸ்வத்யாக மூர்த்தி பரிணமதி மாணிக்க வபுஷா. ஸ்படிக திருஷதச்சவிமயி, திருஷதம் திருஷதம்னாக்க கல்லுன்னு அர்த்தம். ஸ்படிக கல்லை போல ரூபத்தோட மகாசரஸ்வதி தேவி இருக்கா. அவள் எங்கே இருக்கான்னா, அம்பாளுடைய நாக்கு நுனியில் உட்கார்ந்துட்டு இருக்காளாம் சரஸ்வதி. எதக்ராசீனாயாக ஸ்படிக திருஷிதச்சவிமயி சரஸ்வத்தியாக மூர்த்தி பரிணமதி மாணிக்கவ புஷாங்க. அம்பாளுடைய நாக்கில் சரஸ்வதி இல்லாமல் வேறு யார் இருப்பா? அந்த சரஸ்வதி ஸ்படிக மாட்டமாக இருக்கக்கூடிய சரஸ்வதி அம்பாளுடைய செவந்திருக்கக்கூடிய நாக்கில் உட்கார்ந்ததுனால அவளும் செக்கச்சவேன்னு ஒரு சேப்பு கல்லை போல செவந்து போயிட்டான். அவளுடைய சரீரமானது சரஸ்வதியுடைய சரீரம் ஒன்றும் ஸ்படிகா சங்காசமாக இருக்கும் இல்லை, வெளவடையர்னு இருக்கும். வெள்ளையாக இருக்கக்கூடிய சரஸ்வதி ஷேப்பாக போயிட்ட அம்பாளுடைய நாக்கில் உட்கார்ந்துட்டு. அது சுயமாக தான் மாத்திரம் ஷேப்பாக இல்லை, தன்னிடத்தில் வந்து சேர்றதா எல்லாரையும் ஷேப்பாக பண்ணக்கூடிய சக்தியோடு இருக்குது அம்பாளுடைய நாக்குங்கிறத இந்த ஸ்லோகத்தில் சொன்னார். நாக்கை வர்ணிச்சாச்சு. இப்போ நாக்கில் போட்டுட்டு இருக்கக்கூடிய தாம்பூலம், அந்த தாம்பூலத்தை ரொம்ப அற்புதமான ஒரு ஸ்லோகம், ஸ்காந்தத்தோட சரித்திரத்தோட சம்பந்தப்படுத்தி ஒரு ஒரு ஸ்லோகம் சொல்லிவிட்டார். ரணே ஜித்வா தைத்யான் அபகிருத சிரஸ்திரைஹி கவசிபிஹி நிவிற்த்தைஹி சண்டாம்ச திரிபுரஹர நிர்மால்ய விமுகைஹி விஷாகேந்திரோபேந்திரைஹி சசிவதன கற்பூரசகலாஹ விலியந்தே மாதஹ தவவதன தாம்பூலகபலாஹ. சூரபத்மன் தாரகாசுரன் சிம்மபக்தன் மூணு பேரும் அண்ணா தம்பிகள். சூரபத்மன் தான் எல்டஸ்ட். தம்பிகள்லாம் ஜெயிச்சுட்டு கடைசியில் தான் சூரசங்காரத்துக்கு வராள் முருகப்பெருமான். தேவர்கள்லாம் கூட இருந்திருக்கா. சூரனை ஜெயிச்சுட்டாள். அந்த ஜெயிக்கிறதுக்கு பின்னாடி அம்பாள் வேலை கொடுத்து விடை கொடுத்து அனுப்பிச்சதாக இருக்கு. பரமேஸ்வரனே வேலை கொடுத்தாள்னு அப்படியும் இருக்கு. ரெண்டு வருஷன்ஸ் இருக்கு. மொத்தத்தில் அந்த வேலை பற்றுக்கொண்டு 12 கைகளுக்கு 12 ஆயுதம் கொடுத்தாள்னு இருக்கு ஸ்காந்தத்தில். வேதானது இந்த ஆயுதங்களுக்கெல்லாம் நாயகனாக இருக்கக்கூடியது. இந்த வேதையும் கிரகிச்சுண்டு சூரனை போய் ரொம்ப நாள் யுத்தம் பண்ணி பல ரூபங்கள் தெரிச்சு யுத்தம் பண்ணிருக்கான். அத்தனை ரூபங்களையும் கவுண்டர் ஆக்ட் பண்ணி ஜெயிச்சு ஜெயத்தோட திரும்பி வராள் முருகப்பெருமான். முருகனோட கூட விஷாகேந்திரோபேந்திராக விஷாகேந்திரோபேந்திரைஹி சசிவிஷத கற்பூர சகலாக விதீயந்தே மாதக தவவதன தாம்பூல கபலாகான்னு முடிகிறது ஸ்லோகம். விசாகன் முருகன் கீழே சொன்னேன் அந்த பேர் எப்படி வந்ததுன்னு. விசாக இந்திரோ பேந்திரிகி, இந்திரன் தான் தேவர்களுக்கெல்லாம் தலைவன். தேவர்களுக்கு ஜெயத்தை தேடி கொடுத்த விசாகன், தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடிய இந்திரன், எல்லாருக்கும் நாயகனாக ஜெகத்ரட்சகனாக இருக்கக்கூடிய இந்திரனுக்கு தம்பியாக வந்து வாமனாவதார காலத்தில் பிறந்ததுனாலும் உபேந்திரன் என்று பேரணிஞ்ச நாராயணன்,
இப்ப மூணு பேருமா சேர்ந்து விசாகேந்திரோபேந்திரேகி, சாதாரணமா குழந்தைகளுக்கெல்லாம் ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கி கொடுத்து ஒரே எக்ஸைட்மெண்ட், ஆற்றுல வந்து உடனே அம்மாட்ட சொல்லணும் அப்பாட்ட சொல்லணும் ஓடி வரும் பாருங்க, அந்த மாதிரி ஜெயிச்சுட்டேங்கிற செய்தியை சொல்லணும் முதல்ல யார்கிட்ட போய் சொல்லலாம். யோஜனை பண்ணால் முருகப்பெருமான் நேர பரமேஸ்வரன்ட்டு போயிடலாமோ, பரமேஸ்வரன் போனால் அந்த சமயம் எப்படி இருக்கு, பரமேஸ்வரன் சன்னதியை நைவேத்தியம் ஆயிடுச்சு, பரமேஸ்வரன் சாப்பிட்டுட்டார், அதில் ஒரே ஒரு பாகம் நைவேத்தியம் பண்ண பாகத்தில் ஒரே ஒரு பாகம் தனியாக எடுத்து வச்சுருக்கார் சண்டிகேஸ்வரருக்கு நந்திகேஸ்வரருக்கு இவாளுக்கெல்லாம் கொடுக்கறதுக்காக. சிவ நிர்மாலயம் நிவேதிதஸ்ய திரவியஸ்ய பாகோயம் பிரதமஸ்புதக சண்டீஸ்வரஸ்ய தேவஸ்ய சிவபக்தஸ்ய நான்கதான் சிவபுராணத்தில் இருக்கக்கூடிய வாக்கியத்தை பிரமாணமாக தேஜஸ்வரி சாஸ்திரிவாள் தன்னுடைய வியாக்கியானத்தில் எழுதியிருக்கேன். பரமேஸ்வரனுக்கு நிவேத்தியம் பண்ண பாகத்தில் முதல் பாகம் சண்டிகேஸ்வருக்கு தான் அந்த முதல் பாகத்துக்கு உரிமை, அந்த பாகத்தை தவிர பாக்கியத்தான் பரமேஸ்வரன் சாப்பிட்டார். பரமேஸ்வரன்ட்டு போனால் சூரபத்மனை ஜெயிச்சுட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னால் பரம சந்தோஷப்பட்டு என்ன பண்ணுவார், அவர்கிட்ட அவரோ பிக்ஷாட்டன மூர்த்தியாக இருக்க நைவேத்தியம் பண்ணக்கூடிய அன்னத்தை கொடுக்கலாம், அங்கே ஏற்கனவே சாப்பிட்டாச்சு அவருக்கு இருக்க பாகத்தை சாப்பிட்டாச்சு, சண்டிகேஸ்வருக்குன்னு எடுத்து வச்சிருக்கக்கூடிய பாகம்தான் இருக்குது, அதை கொடுத்துடுவார் முருகன்ட்ட கொடுத்துடுவார். கொடுத்தா அது ஏற்றுக்கிறதா வேண்டாமா, பெரிய தர்ம சங்கடமான ஒரு நிலை வந்துடும். சிவப்பிரசாதத்தை ஏற்றுக்கலைன்னா புத்தி சரியாக இருக்காது, சிவப்பிரசாதத்தால் தான் யுக்தி சரியாக ஏற்படும். சிவப்பிரசாதம் இல்லாமல் முக்தி கிடையாது சித்தி கிடையாது, இப்படியெல்லாம் சூத சங்கீதையில் வாக்கியங்கள் இருக்கு. சிவப்பிரசாதேன வினான புத்திகி சிவப்பிரசாதேன வினான யுக்திகி சிவப்பிரசாதேன வினான சித்திகி சிவப்பிரசாதேன வினான முக்திகி, இப்படியெல்லாம் சூத சங்கீதா வாக்கியங்கள்லாம் இருக்கு. சிவப்பிரசாதம் இல்லாமல் ஒருத்தனுக்கு சித்தியும் கிடையாது யுக்தி கிடையாது புத்தி கிடையாது முக்தி கிடையாது, அதனால் சிவப்பிரசாதத்துக்கு ரொம்ப வசத்தியான பெருமை உண்டு. அதை சிவ நிர்மாலயத்தை வாண்டான்னு சொல்கிறது பிராகிருத ஜனங்களுக்கு அந்த சிவப்பிரசாதத்தை சுவீகரிக்கக்கூடிய ஆச்சாரம் போராடுவர்களுக்கு தான் அப்படி சொல்லியிருக்காளே தவிர வாஸ்தவத்தில் சிவப்பிரசாதத்துக்கு குறையே இல்லை. ஆச்சாரியாள் ஒரு இடத்துல சொல்கிற போது தேவதாதிதிபியோ நிவேதித்தம் த அமிர்தம் அப்படின்னு அர்த்தம் பண்ணாள். தேவதைகளுக்கும் அதிதிகளுக்கும் ஏதா நிவேதனம் பண்ணுறோமோ அந்த அமிர்தஸ்வரூபமாக பெறுறது, அதுவும் தேவர்களுக்கெல்லாம் முதல் தெய்வமாக மகாதேவனாக இருக்கக்கூடியவன் பரமேஸ்வரன், முதல் தெய்வம் அவன்கிறது வேதம்தான் பிரமாணம். அத்யவோச்சததி பக்தா பிரதமோ தெய்வியோ பிஷக் அப்படின்னு ஸ்ரீருத்ன சொல்கிறது, பிரதமோ தெய்வியாக முதல் தெய்வமாக இருக்கக்கூடியவன் பரமேஸ்வரன், அந்த பரமேஸ்வரனுக்கு அர்ப்பணம் பண்ணிவிட்டால் அது அமிர்த மாட்டமாயிடுறது. அதனால் இந்த சிவப்பிரசாதத்தை அவசியம் கிரகிக்க வேண்டியதுதான். ஆனால் நிவிற்த்தேகி சண்டாம்ச திரிபுரகர நிர்மால்ய விமுகைகி அப்படின்னு இருக்குது. ரெண்டாவது பாதத்தை பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லோகத்தில் திரிபுரகர நிர்மால்ய விமுகைகி, திரிபுரகரன் தான் திரிபுரசுந்தாரம் பண்ண பரமேஸ்வரன், அந்த பரமேஸ்வருடைய நிர்மால்யம் வாண்டான்னு அங்கே போகாமல் வச்சுட்டான். ஏன்னா பரமேஸ்வரன் தனக்கு இருக்கக்கூடிய பாகத்தை சாப்பிட்டுருப்பார், சண்டிகேஸ்வருக்கு மாத்திரம் இருக்கக்கூடிய பாகத்தை அது மாத்திரம் இங்கே சண்டிகேஸ்வரர் சாப்பிட்ருக்க மாட்டார், அதை தூக்கி தனக்கு கொடுத்துடுவார். இது பெரிய தர்ம சங்கடமான நிலை. ஏ திண்டா என்னாகும், சண்டிகேஸ்வருக்கு பாகவதோத்தமருக்கு போய் சேர வேண்டிய பாகத்தை தான் கிரகிச்சு அவருக்கு அந்த பாகம் இல்லாமல் பண்ண பாகவத அபச்சாரம் வந்துடும். சரி, ஏற்றுக்காமல் இருந்துவிட்டால் பகவத பிரச்சாரம் வந்துடும். பரமேஸ்வர பிரசாதத்தை வாண்டான்னு கிரகிக்காமல் இருந்த தோஷம் வந்துடும்.
என்னடா அது கிரகிச்சாலும் தோஷமாக இருக்குது, கிரகிக்காமல் இருந்தாலும் தோஷமாக இருக்குது. கிரகிச்சா பகவத பிரச்சாரம், கிரகிக்கலைன்னா பகவத பிரச்சாரம். இது பெரிய சவமாக இருக்கே, சரி அந்த பக்கம் போக வேண்டாம்னு வச்சுட்டேன். நிவிற்த்தைகி சண்டாம்ச திரிபுரகர நிர்மால்ய விமுகைகி. இன்றைக்கும் சிவபூஜை பண்ணுறவாளுக்கெல்லாம் தெரியும், நைவேத்தியத்திலேருந்து மேலேருந்து ஒரு பாகத்தை எடுத்து நந்திகேஸ்வருக்கு நைவேத்தியம் பண்ணி அதை நைவேத்தியம் பண்ண உடனே ஒரு ஸ்லோகம் சொல்லுவோம். நந்தி பிரிஞ்சு இருக்காதேகா மகாதேவ பிரசாதோயம், மகாதேவனுடைய பிரசாதத்தை சிவபக்தர்கள்லாம் பாணராவண சண்டேஷ நந்தி பிரிங்கி திட்டாதேகா மகாதேவ பிரசாதோயம் சர்வே கிண்ணந்து சாம்பவாகா அப்படின்னு சொல்லி ஓம் ஹரா ஓம் ஹரா ஓம் ஹரான்னு சொல்லி அப்புறம் சங்கதீர்த்தத்தை எடுத்து மூணு முறை பிரதட்சிணம் பண்ணி அந்த சங்கதீர்த்தத்தை சிரஸில் உடம்பெல்லாம் புரோக்ஷணம் பண்ணிக்கிறதுனால பதினாயிரக்கணக்கான பிரம்மஹத்யா தோஷங்கள்லாம் நிவர்த்தியாகுதுன்னு இருக்கு. சங்கமத்தியே ஸ்திதம் தோயம் பிராமித்தம் சங்கரோபரி அங்கலக்னம் மனுஷியானாம் பிரம்மஹத்யாயுதம் தகேத்துன்னு பின்னாடி, அதுக்கு முன்னாடி நந்தி பிருங்கி இருக்காதேகா பாண ராவண சண்டேஷ நந்தி பிருங்கி இருக்காதேகா மகாதேவ பிரசாதோயம் சர்வே கிண்ணந்து சாம்பவாகா இந்த ஸ்லோகத்தை சொல்லி சிவநிர்மாணியத்தை அர்ப்பணம் பண்ணோம். அப்புறம் பூஜையெல்லாம் முடிஞ்ச உடனே இந்த நந்திகேஸ்வருக்கு நைவேத்தியம் பண்ண பாகத்தான் காக்காய்க்கு போட்டு விடணும், அப்படிதான் சம்பிரதாயத்தில் இருக்கு. அதனால் போனால் சண்டிகேஸ்வருக்குன்னு வச்சிருக்கக்கூடிய பாகத்தை கொடுத்துருவேன். சண்டிகேஸ்வரர் எப்போதும் சிவத்தியானத்திலே இருக்க, சண்டிகேஷ மகாபாகா சிவத்தியான பாராயணா, சண்டிகேஸ்வர சந்நிதியில் போய் தர்சனம் பண்ணுற போது சொல்ல வேண்டிய ஸ்லோகங்கள் அங்கே சிவத்தியானத்திலேயே லயிச்சிருக்கேன். அவருக்கு கொடுக்க வேண்டிய பாகத்தை நான் கிரகிச்சா அது பகவத அபச்சாரமாக போயிடுமே, கிரகிக்காமல் இருந்தால் பகவத அபச்சாரமாக போயிடுமே. அதனால் போகவே வேண்டாம், அங்கே போக வேண்டாம்னு வச்சுட்டாள். முருகனும் சரி இந்திரனும் சரி நாராயணனும் சரி இதே பிரின்சிபிளில் தான் ஸ்ராத்தத்தனைக்கு எங்கேயும் வெளியில் போக வேண்டாம்னு வச்சுருக்கா பெரியவாள். ஒருத்தர் கேட்டார் என்கிட்ட, சிவராத்திரிக்கு அவர் பண்ணுற ஸ்ராத்தம் மடத்து பஞ்சாங்கத்தில் சிவராத்திரி அன்னைக்கு அதிதியாக போயிடுச்சு, ஸ்ராத்தம் கிடையாது. அவர் ஆந்திர சம்பிரதாயம், அதனால் அவர் பண்ணக்கூடிய அவள் சம்பிரதாய பிரகாரம் சிவராத்திரி அன்னைக்கு அவள் அப்பா சிராந்தம் வந்தது. அன்னைக்கு கோவிலுக்கு போகலாமான்னு கேட்டார், வேண்டான்னு விட்டேன். நீங்கள் ஆற்றுல இருந்தபடியே பரமேஸ்வரன் தியானம் பண்ணிங்கோ சிவராத்திரியாக இருக்குது, கோவிலுக்கு போவேண்டாம் பார்த்து வாத்தியாரம் இப்படி தான் சொல்லியிருக்கேன் போக வேண்டாம். ஏன் போக வேண்டாம்னு வச்சுருக்கானாக்க, சிவராத்திரின்னு இருக்கட்டும், சாதாரணமாக எந்த திதியில் நம்ம அப்பாவோ அம்மாவோ தவறி போயிருந்தா கூட கோவிலுக்கு போனால் ஏதோ பிரசாதம் கொடுக்குறா, இந்த பிரசாதத்தை விபூதியாக இருந்தால் தரிசிக்கலாம், இந்த பிரசாதம் வேறு ஏதாவது சாப்பிடக்கூடிய பிரசாதமாக இருந்துவிட்டா அது கிரகிக்கிறதா வேண்டாமான்னு தர்ம சங்கடம் வந்துடுமே. கிரகிக்கலைன்னா பகவானுடைய பிரசாதத்தை கிரகிக்கலைன்னா பகவத அபச்சாரம், கிரகிச்சா பிதர்களுக்கு அபச்சாரம். ஏன்னா ஸ்ராத்தத்தன்னைக்கு அந்த ஸ்ராத்தத்தில் என்ன சமைச்சு பிராமணாளுக்கு என்ன பரமாதிரி இருக்காளோ அந்த பிதுசேஷத்தை தான் சாப்பிடணும், வேற ஒரு திவில கூட வேற எக்ஸ்ட்ராவாக வேற ஒன்று போகப்படாது, இப்படி ஒரு நியமம். அதனால் அண்ணன் கூட அந்த அண்ணம் பிராமணாளுக்கு பரமாறுன அண்ணம் மிச்சம் இருக்கிறது தான் நாம, இந்த கர்த்தாவும் கர்த்தாவுடைய பத்னிக்கும் தான் இந்த நியமங்கள் தான், பாக்கி குழந்தைகளுக்கு இல்லை. கர்த்தாவுக்கும் கர்த்தாவுடைய பத்னிக்கும் நிச்சயமாக இந்த நியமம் உண்டு. அதனால் ஸ்ராத்தத்தனைக்கு வெளியில் எங்கேயும் போக வேண்டாம்னு வச்சுருக்கேன். அதில் இன்னொரு காரணமும் உண்டு, ஸ்ராத்தத்தனைக்கு வேறு இதர ஆள்கிட்ட போய் சம்பாஷணம் பண்ணப்படாது, மறுநாள் பரையின தரப்பணம் முடிகிற மட்டும் இந்த நியமம். வெளியில் போனால் யார்ட்டையாவது பேசும்படியாக வந்துட்டு என்ன பண்ணுறது, அதனால ஆத்தோடு இரு, மறுநாள் காத்தால் பரையடி நிற்பனை முடித்து அனுஷ்டானம்லாம் முடிச்சுட்டு போஜனத்தையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வெளி காரியம் இருந்தால் கவனிக்கலாம். ஏன்னா வெளியில் போனால் மடி தப்பி போயிடும், அந்த நியமத்தோடு இருந்து போஜனம் பண்ணிக்கிற போது மடியாக இருந்து போஜனம் பண்ணிக்கிறது தான் சாங்கியம். அதுக்காக இப்படியெல்லாம் சில நியமங்களையெல்லாம் பெரியவாள்லாம் விதிச்சிருக்கா. அந்த மாதிரி பரமேஸ்வரன்கிட்ட போனால் அவர் சண்டிகேஸ்வருக்குன்னு இருக்கக்கூடிய பாகத்தை கொடுத்துருவர், அதை கிரகிச்சா ஒரு பாகவதோத்தமனுக்கு இருக்கக்கூடிய பாகத்தை அவர்கிட்டேருந்து டிப்ரைவ் பண்ண ஒரு பாகவத அபச்சாரம் வந்துடும். கிரகிக்காமல் போனால் பரமேஸ்வரன் பிரசாதம் கொடுத்து அதை கிரகிக்கலேனா சிவாபச்சாரமாக பகவத அபச்சாரமாக போயிடும். அதனால் போக வேண்டாம் அப்படின்னு முதல்ல பரமேஸ்வரன்ட்டு போக வேண்டாம், அம்பாள்கிட்ட போகலான்னு தீர்மானம் பண்ணலாம்.
அதுக்கு இன்னொரு காரணம் ஒன்று உண்டு. இவா தே ஆர் இன் ஃபுல் பேட்டில் கியா ஆஸ் தி ஃப்ரேஸ் கோஸ். யுத்தம் பண்ணுறதுக்குன்னா போயிருக்கா, அதனால தலையா தரப்பா, அப்புறம் உடம்புக்கெல்லாம் கவச்சம், கை கால் எல்லாத்துக்கும் கவச்சங்கள்லாம் இருக்குது. அந்த கவச்சத்தை எல்லாத்தையும் கயட்டாமல் பரமேஸ்வரன்ட்டு போனால் அது மரியாதை குறைச்சல்னு நினச்சேன். கவச்சம் தலையில் இருக்கக்கூடிய தரப்பாக ஈஸியாக எடுத்துடலாம், அப்படியே தூக்கிவிடலாம், வேறு ஒன்றும் லாக்கு போடலைன்னா அப்படியே தூக்கிவிடலாம். ஆனால் இந்த கவச்சங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, அது அதாவது டிபெண்டிங் ஆன் தி டைப் ஆஃப் ஆர்மர், அது ஸ்க்ரூ போட்டு செடிக்கலாம், ஒரு பொத்தான் போட்டு, பொத்தான்னு சொல்லுவாள் தமிழில் அந்த காலத்தில் பட்டனை பொத்தான்னு சொல்லுவாள், அந்த பொத்தான் போட்டு ஏதோ டைட் பண்ணியிருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஸ்ட்ராப்பு போட்டிருக்கலாம். இதெல்லாம் கயட்டினால்தான், நாலஞ்சு இடங்களில் இருக்கும், இதெல்லாத்தையும் கயட்டினால்தான் அந்த கவச்சத்தை கயட்ட முடியாது இருக்கும், அது கொஞ்சம் டைம் பிடிச்சிடும். அத்தனை நாழி இந்த ஜெயத்தை பற்றி சொல்லாமல் அத்தனை நாழி பொறுமையாக இருக்கிறதுக்கு க்ஷமை இல்லை. அதனால் பிதாட்ட போகிறபோது கவச்சம் எல்லாத்தையும் கைட்டு விட்டு தான் போனோம், அதான் முறை. எப்போதுமே அம்மாட்ட போகிறபோது சுவாதீனம் ஜாஸ்தியோனோ குழந்தைகளுக்கு, அம்மாட்ட போகிறபொழுது அவ தாயா, அதனால் யூ கேன் டேக் ஆல் கைண்ட்ஸ் ஆஃப் லிபர்ட்டிஸ் வித் தகப்பனார விட இன்னும் கொஞ்சம் அதிகமான சுவாதீனம் தாயார்ட்ட. தாயார்ட்ட போகிறபோது என்ன பண்ணிவிட்டா, ஸ்டேட்ஸ் வந்து பேட்டில் ஃபீல்ட் வந்துருக்கார் முருகப்பெருமான், அதனால் கவச்சத்துலாம் கயற்றுறதுக்கு டைம் இல்லை. கவச்சி பிகின்னு இருக்குது, முருகன் மாத்திரம் இல்லை, முருகனோட கூட வந்த இந்திரன், உபேந்திரனாக இருக்க நாராயணன், எல்லாருமே கவச்சத்தை தெரிச்சுட்டு இருக்கா. தலையில் இருக்கக்கூடிய தலப்பாகைய மாத்திரம் கயட்டினானா. அபகிருத்த சிரஸ்திரைகி கவச்சி பிகி. இதுக்கு ஒரு மாடர்ன் எக்ஸாம்பிள் ஒன்று சொன்னால் புரியும். சாதாரண ஒரு பக்தர், ஆத்து பக்கத்தில் ஒரு கோவில், காத்தால் ஏதோ சன்னியாசம் பண்ணி சில ஸ்தோத்திர பாராயணங்கள் எல்லாம் வச்சுருந்துருக்கார், எல்லாம் முடிச்சுண்டு கோவிலுக்கு போய் தரிசனம் விட்டு வந்து சாப்பிட்டுட்டு பேண்ட் ஷர்ட்டை மாற்றிண்டு ஆஃபீஸ் போவார். ஒரு நாளைக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, மனுஷ சரீரம் தானே ஒரே மாதிரி தினம் மிஷின் ஆட்டமாக இருக்குமா, மிஷினே இப்படி இருக்கிறது இல்லை, திடீர்னு பிரேக் டவுன் ஆகிடுது மிஷின், மனுஷ சரீரம் கேட்க வேண்டாம். அப்பப்போ அதுவும் வயசு ஜாஸ்தி ஆக ஆக பிரேக் டவுனுக்கு ஸ்கோப் ஜாஸ்தி, ஃப்ரீக்குவன்சி ஜாஸ்தியாக இருக்கும். ஒரு நாளைக்கு கொஞ்சம் அசந்து போயிடுத்து, ஆஃபீஸில் லேட்டாக போக முடியாது. ஏற்கனவே ரெண்டு நாள் கொஞ்சம் லேட்டாக போயாச்சு, மூணாவது நாள் லேட்டாக போனால் ஒரு நாள் கேஷுவல் லீவ் கட் பண்ணிடுவோம். மாத்தியானிகம் பண்ணிவிட்டு அம்பாள் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் தரிசனம் பண்ணிவிட்டு வந்தால் சாப்பிட்றதுக்கு டைம் இல்லை. சாப்பிட்டா மாத்தியானிகம் பண்ணி சாப்பிட்டா கோவிலுக்கு போகிறதுக்கு டைம் இல்லை. தன்னுடைய ருட்டீனில் இருக்கக்கூடிய பாராயணங்களை எல்லாம் எதையுமே குறைச்சிக்கிறதுக்கு மனசு வரல. கோவிலில் போய் சுவாமி தரிசனம் பண்ணத்தையும் விடுறதுக்கு மனசு வரல. கடிகாரத்தை பார்த்தா இது எல்லாத்துக்கும் இடமும் கொடுக்க மாட்டேங்கிறது. திடீர்னு ஒரு ஒரு ஃப்ளாஷ், என்ன பண்ண, சரி மாத்தியானிகம் ஸ்தோத்திர பாராயணம்லாம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி பண்ணும், கோவிலில் சுவாமி தரிசனம் சாப்பிட்டுட்டு பண்ணப்படாதுன்னு ஒன்றும் ரூல் ஒன்றும் இல்லையே. நான் மாத்தியானத்தை பண்ணால் சாப்பிட்டார், பேண்ட் ஷர்ட்டையை மாற்றின்னு விட்டேன், மாட்டின்ட்டு யூஸ்வலாக போட்டுக்கக்கூடிய ஷூஸுக்கு பதிலாக சாதாரண ஸ்லிப்பரை போட்டிருந்தார். அவர் ஸ்கூட்டரில் போகிறார் ஆஃபீஸுக்கு, அந்த ஸ்கூட்டருக்கு ரொம்ப தேவையாக இருக்கக்கூடிய ஹெல்மெட்டை தலையில் வச்சுருந்தார். நேராக கோவில் வாசலில் போய் ஸ்கூட்டர் நிறுத்தினார், ஹெல்மெட்டை உள்ளே வச்சார், புட்டினார், நேராக போய் சுவாமி தரிசனம் பண்ணிட்டு திரும்பி வந்து மறுபடியும் ஹெல்மெட்டை போட்டுன்னு ஆஃபீஸுக்கு கிளம்பி போயிட்டார். அந்த மாதிரி ஹெல்மெட்டை மாத்திரம் கேட்டினார், பேண்ட் ஷர்ட்டு ஆஃபீஸுடைய ட்ரெஸ் எல்லாம் அப்படியே இருக்குது, ஹெல்மெட்டை மாத்திரம் கேட்டுட்டு சுவாமி தரிசனம் பண்ணக்கூடிய ஒரு பக்தரை போல அப்படி சொல்லப்படாது. முருகப்பெருமான் பண்ண ஒரு தந்திரத்தை தான் இன்னைக்கு பக்தர்கள்லாம் கையாளுறாருன்னு சொல்லணும். கவச்சத்தெல்லாம் அப்படியே ரீட்டைன் பண்ணிட்டு தலப்பாகையை மாத்திரம் கேட்டுட்டு ரணேஜித்வா தைத்யானு, ரணேஜித்வா தைத்யான்னு இருக்கு, ரணேஜித்வா சத்ருன்னு இல்லை. ஏன்னா தைத்தியர்கள்னா திதியுடைய பிள்ளைகள், அசுரர்கள்னு அர்த்தம். பகவான் யாரையுமே சத்ருவாக நினைக்கலை. இவா எந்த வர்க்கத்தை சேர்ந்தவாங்கிறது தான் இண்டிகேட் பண்ணுறது தைத்தியான்கிற பதம். ரணேஜித்வா தைத்யான்னு ரணம்னா போர்க்கணம், போர்க்கணத்தில் விரோதிகளையெல்லாம் விரோதின்னு சொல்லப்படாது, தைத்தியர்களையெல்லாம் ஜெயிச்சு ரணேஜித்வா தைத்யான்னு அபகிருத சிரஸ்திரைஹி கவச்சி பிஹி நிவிற்த்தைகி சண்டாம் சத்ருபுரஹர நிர்மால்ய விமுகைஹி
विशाखेन्द्रोपेन्द्रैः शशिवदन कर्पूरशकलाः विलीयन्ते मातः तव वदन ताम्बूलकबलाः। தலைப்பாகையை மாத்திரம் கையில் வச்சுண்டு அபகிருத்த சிரஸ்திரைகி நேர இந்த மூணு பேரும் மாமா மருமா மகாவிஷ்ணு சண்முகன் இந்திரன் எல்லாருமா சேர்ந்து அம்பாளுடைய சன்னதிக்கு வந்தார். சசிசகர கற்பூர சகதாக சசிவதன கற்பூர சகதாக விதீயந்தே மாதகா தவவதன தாம்பூல கபதாக அம்பாள்கிட்ட வரக்கூடிய சமயத்துக்குள்ள அம்பாள் சந்நிதியிலையும் நைவேத்தியம் ஆயிடுச்சு. பரமேஸ்வரன் சந்நிதியாக நைவேத்தியம் இருந்தது, அம்பாள் சந்நிதியும் நைவேத்தியம் ஆகி நைவேத்தியத்தை சாப்பிடுவோம் சாப்பிட்டோம். அம்பாள் முருகன் வந்திருக்கார், ரொம்ப ஆசையாக வந்திருக்கார், வரக்கூடிய தோரணியை பார்த்தாலே ஜெயத்தோடு வந்திருக்காருன்னு தெரியுது. ஜெயத்தோடு வந்திருக்கக்கூடிய அந்த குழந்தைக்கு ஏதாவது கொடுக்கணுமே அப்படின்னு நினைச்சாள் அம்பாள். சாப்பிட்டாச்சு, சாப்பிட்டுட்டு வாயில் தாம்பூல போட்டுருக்கா அம்ப தாம்பூல பூரித முகி அப்படின்னு ஒரு நாமாவிரதம். இது உத்தம ஸ்திரீகளுக்கு சுவாசனிகளுக்கு ஒரு பெரிய லட்சணம். அது வாயில் வாயில் தாம்பூலம் போட்டுருக்கா, அந்த தாம்பூல பிரசாதத்தை அப்படியே உமிஞ்சு பிரசாதமாக கொடுத்தாளாம். இதை முருகனும் இந்திரனும் உபேந்திரனாக இருக்க நாராயணனும் பரம பக்தியோட சத்தையோடு அம்பாளுடைய தாம்பூல பிரசாதம் நமக்கு கிடைச்சதேன்னு ஏத்துண்டாள்னு அந்த ஸ்லோகம் சொல்லுது. கீழே ஒரு நாள் சொன்ன மாதிரி மூணு பேருக்கு தாம்பூல பிரசாதம் கிடைச்சிது. காஞ்சி க்ஷேத்திரத்தில் மூகருக்கும் அகிலாண்டேஸ்வரியுடைய க்ஷேத்திரமாக இருக்கக்கூடிய திருவானக்காவல்ல காளமேக புலவருக்கும் உஜ்ஜயினியில மகாகாளியுடைய தாம்பூல பிரசாதம் காளிதாசனுக்கும் மூணு பேருக்கும் கிடைச்சிது. ஆச்சாரியாள் வேறு இடத்துல பகவத் பாதாள் அம்பாளுடைய தாம்பூல பிரசாதம் வந்தால் ஜாதி குதிரையை போல வேகமாக ஒரு கதி பேசக்கூடிய பேச்சல் வரும்னு ஒரு இடத்துல சொல்லியிருக்கார். அதை பெரியவா கோட் பண்ணியிருக்கா. இதில் என்ன ஒரு வேடிக்கைனாக்க, தாம்பூலத்தில் அம்பாளுடைய தாம்பூலம் சகல சாஸ்திரங்களுடைய சாரமாக இருக்குது. அது ஏற்கனவே சொன்னேன், தாம்பூல சாரம் அகிலாகம வேதசாரம் மாதர் விதேகி மம வக்திர கலாச்சிகாயாம்னு ஆனந்த சாகர ஸ்தலத்தில் நீலகண்டீஸ்வரர் ஒரு ஸ்லோகத்தில் பிரார்த்திக்கிறான்னு ஏற்கனவே ஒரு கான்டெக்ஸ்டில் சொன்னேன். வெற்றியோடு வந்திருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு வெற்றிலை கொடுத்துட்டா, தாம்பூலம் கொடுத்தாலும் ரொம்ப ஏன் வெற்றிலைன்னு பேருனாக்க, இலைக்கப்புறம் காய் வரணும், காய்க்கு இலைக்கப்புறம் பூ வரணும், பூவிக்க பூவுக்கு அப்புறம் காய் வரணும், காய் பழமாகணும். ஆனால் அந்த வெற்றில கொடியில் பார்த்தீங்கன்னா வெற்றிலையோ இலையோடு சரி வெற்றி இலை, அதனால தான் வெற்றிலைன்னு பேர். வெற்றிலையாக மாத்திரம் இல்லாமல் முருகனுக்கு கொடுக்கிற போது வெற்றி இலையாகவும் ஆயிடுச்சு. முருகனுடைய வெற்றியை கொண்டாடுறதுக்காக அம்பாள் கொடுத்த பாரிசோஷிகமாகவும் அந்த வெற்றிலை அமைஞ்சு போயிடுச்சு. இந்த தாம்பூலத்துடைய பிரபாவத்தை இந்த ஸ்லோகத்தில் எடுத்து படி சொன்னான். அதை கொடுத்தவள் யாரு அப்படின்னா ஞானாம்பிகை, ஞானப்பிரசூனாம்பிகா அப்படின்னு காளஹஸ்தி க்ஷேத்திரத்தில் அம்பாளுக்கு ஞானப்பிரசூனாம்பிகான்னு பேர். வாங்கின்றவர் யாருன்னா ஞான பண்டிதன், தகப்பனாருக்கே ஞானோபதேசம் பண்ணி பிரணவத்துடைய சாரத்து உபதேசம் பண்ண முருகப்பெருமான் சுவாமிநாதனாக இருக்கக்கூடிய பிரபு. இந்த ஞானாம்பிகையுடைய ஞான பிரசாதத்தை ஞான பண்டிதனாக இருக்கக்கூடிய முருகனே கிரகிச்சிருக்கார். ஞான பண்டிதனுக்கு முதற்கொண்டு ஞானானுகிரகம் பண்ணக்கூடிய தாம்பூல பிரசாதம் அம்பாளுடைய தாம்பூல பிரசாதம். அடுத்த ஸ்லோகம் ஒரு பெரிய டிராமாவையே ஒரு ஸ்லோகத்தில் சொல்லிவிட்டார். விபஞ்சாகாயந்தி விவிதம் அபதானம் பசுபதேகே துவயாரப்தே பக்தும் சரிதசிரசா சாதுவச்சனே ததியீர் மாதுர்யைகி அபலபித தந்திரீதயரவம் நிஜாம் வீணாம் வாணீம் பாணி நிச்சுலயதி சோலேன நிபிருதம். அம்பாளுடைய சதஸ், அவன் மகாராஜியோனோ ஸ்ரீமத் சிம்மாசனேஸ்வரியா அமர்ந்திருக்காள். எத்தனையோ தேவர்கள் வாக்தேவி வசினி முதலிய வாக்தேவிகள்லாம் அம்பாளை சூழ்ந்திருக்காள்.
அம்பாளுக்கு நேர எதிர்த்தாப்புல சரஸ்வதி தேவி. அவ வாய்ப்பாட்டோட வீணை கையில வச்சிருக்கானோ, எப்போதுமே வீணா புஸ்தக தாரிணியா இருக்கானோ. விபஞ்சியா காயந்தி சில முக்கியமான வீணைகளுக்கு பேர் உண்டு. நாரதனுடைய கையில் இருக்கக்கூடிய வீணைக்கு மகத்தீனு பேர். நாரதன்னு சொன்னால் உடனே தும்புருவையும் சேர்த்து நினைக்க முடியா இருக்கும். அந்த தும்புருங்கிற மகர்ஷியுடைய கையில் இருக்கக்கூடிய வீணைக்கு கலாவதினு பேர். சரஸ்வதியுடைய வீணைக்கு கச்சபின்னு பேர். கச்சபம் கச்சபம்னா ஆமேன்னு அர்த்தம். இந்த வீணையில கொடை மாதிரி ஒரு பாகம் இருக்கணும். அதை பார்த்தா ஆமையுடைய முதுகோடை திருப்பி போட்ட மாதிரி இருக்கணும். அதனால கச்சபின்னு பேர். ஒரு பெரிய வித்வான், மகா வித்வான் இருந்தார் கணபதி சாஸ்திரிகள்னு. அவருக்கு கச்சபின்னு டைட்டில். ஏன்னா சரஸ்வதியுடைய வீணையை போல அவ்வளவு வித்யா விலாசத்தோடு அவர் விளங்கினதுனால அவருக்கு இப்படி டைட்டில் கச்சபின்னு பேர் இருந்தது. அந்த கச்சபிங்கிற வீணையை வச்சுட்டு வீணாகானம் மாத்திரம் பண்ணலை சரஸ்வதி. அம்பாள் சரஸ்வதி வாய்ப்பாட்டும் பாடிட்டு வீணையும் வாசிக்கிறார். அதனால விபஞ்சியா காயந்தி, விபஞ்சிங்கிற வீணையில வாசிக்கிறது மாத்திரம் இல்லாமல் காயந்தி, விபஞ்சியா காயந்தி கானமும் பண்ணுறாள். சரஸ்வதி பாடினாள்னா எப்படி இருக்கும்? அது ஒன்றும் சொல்ல முடியாத அவ்வளோ ஒரு மதுரமாக இருக்கும். அவ பாடுறது என்ன அப்படின்னாக்க, விவிதம் அபதானம் பசுபத்தேகே, விவிதம் அபதானம் பசுபத்தேகே. பரமேஸ்வருடைய பலவிதமான சரித்திரங்கள், அவனுடைய லீலைகள், அதையெல்லாம் எடுத்து வாய்ப்பாட்டா பாடிண்டே வீணையில வாசிக்கிறாள் சரஸ்வதி. இதை கேட்ட உடனே அம்பாளுக்கு பரம சந்தோஷம். சாது சாது தலையாட்டினாலாம், சரித்த சிரசா தலையாட்டி ரசிகத்தன்மையுடைய அடையாளமாக தலையாட்டினாள். சாது சாதுன்னு சொல்ல ஆரம்பித்தாளாம். சாது சாதுங்கிறது சமஸ்கிருதத்தில் தமிழில் பலே ஷபாஷ் அப்படின்னு சொல்கிற மாதிரி. துவயாரப்தே பக்தும் சரித்த சிரசா சாது வச்சனே. அம்பாள் இப்படி சாது சாதுன்னு ரெண்டு வார்த்தை சொல்றதுக்குள்ள துவயாரப்தே பக்தும் சரித்த சிரசா சாது வச்சனே. அம்பாளுடைய ரெண்டு வார்த்தை சாதுன்னு சொல்றதுக்குள்ள அந்த குரலுடைய மாதுரியத்தை கேட்டாள் சரஸ்வதி தேவி. ஆஹா, இவ்வளவு மதுரமாக இருக்கக்கூடிய இந்த கண்டம், அம்பாளுடைய கண்டம் வெறுமனை பேசினாதே இவ்வளோ மதுரமாக இருக்குது. அம்பாள் பாடினா எப்படி இருக்கும் நினைச்சே பார்க்க முடியாது. இவ்வளவு மதுரமாக இருக்கக்கூடிய சாரீர மாதுரியத்துக்கு முன்னாடி நாம் போய் பாடுறதாவது அப்படின்னு டக்குன்னு பாட்டை நிறுத்தி விட்டாலாம். ததியே மாதுரியை அபலபித்த தந்திரீ கதரவாம். அதில் இன்னொரு சுவாரஸ்யம் இருக்குது. சரஸ்வதி இப்படின்னு நினச்சிருந்துருக்கலாம். சாது சாதுன்னு அம்பாள் கொண்டாடினது சரஸ்வதியுடைய வீணாகானமாக வாய்ப்பாட்டா நம்முடைய பாட்டுக்காக அவள் கொண்டாடிருக்காள்னு நாம் நினைக்கிறதே தப்பில்லையா? பரமேஸ்வரனை பற்றி பாடினதுனால அந்த பரமேஸ்வரனுடைய பெருமையை நினச்சி சாது சாதுன்னு சொல்லியிருக்காள், தலையாட்டிருக்கா. அதாவது சங்கீதத்தை ரசிக்கிறதுன்னு ஒன்றும், சங்கீதத்தில் இருக்கக்கூடிய லிரிக்ஸ் இருக்கே அந்த சாகித்யம், அந்த சாகித்யத்தை ரசிக்கிறது. பண்டிதாளாக இருக்கிறவளுக்கு அந்த சாகித்யத்தை மனசு போகும். பரமேஸ்வரனுடைய பலவிதமான சரித்திரங்களை விவிதம் அபதானம் பசுபத்தேகே, பசுபதிகின்னு பேர் பரமேஸ்வரனுக்கு. நாமெல்லாம் பசுக்களை போல, பசுக்களுக்கெல்லாம் நாயகராக பசுபதியாக பரமேஸ்வரன் இருக்க. சைவ சித்தாந்தத்தில் பசுபதி பாசம்னு மூணு விஷயங்கள் சொல்லுவார். ஏன் சொல்கிறான்னு பின்னாடி கடைசியில் முடிகிற போது சபித பசுபாசம் வெத்திகரகான்னு முடிகிறது. அந்த கிரந்தம் முடிகிற போது ஒரு ஸ்லோகம் சொல்கிறார்.
அங்கே பார்க்குறபோது பார்ப்போம், பசுபதி பசுனா என்ன, பாசம்னா என்ன, பத்தினா என்னங்கிறது அந்த 99வது ஸ்லோகம் பார்க்குறபோது பார்ப்போம். அந்த பசுபதியாக இருக்கக்கூடிய பரமேஸ்வருடைய பலவிதமான லீலைகளை கானம் பண்ணிருக்காள் சரஸ்வதி. இந்த சரஸ்வதி கானம் பண்ணுறதுக்காக அம்பாள் தலையாட்டி சாது சாதுன்னு சொல்லிவிட்டாள்னு நினைச்சின்றாள் ஒரு க்ஷணம். அடுத்த க்ஷணம் தொடுத்து நமக்காக தலையாட்டல, நமக்காக சாது சாது சொல்லலை, பேசப்பட்ட விஷயம் பரமேஸ்வருடைய கதையாக இருக்குது, ரொம்ப ஒசந்த விஷயமாக இருக்குது, அதனால் தலையாட்டினாலே நமக்காக தலையாட்டலை. நாம் நமக்காக தலையாட்டால் நினைச்சதே தப்பாயிடுச்சு. அப்படி ஒரு பக்கம், இன்னொரு பக்கத்தில் அம்பாளுடைய சாதுன்னு சொல்லக்கூடிய வார்த்தையே இவ்வளோ மதுரமாக இருக்குது. நாம் எவ்வளவு பாடினாலும் இதுக்கு ஈடு கொடுக்க முடியாது. இந்த சரஸில் வந்து நாம் வாய் திறக்காமல் இருக்கிறது தான் மேல் அப்படின்னு தோணிப்பிடுச்சு. அதனால் டக்குனு வாய்ப்பாட்டை நிறுத்தி விட்டா. வாய்ப்பாட்டை நிறுத்தினா உடனே வீணையுடைய கானம் உடனே நிற்கலை. இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக்கில் அனுரணனம்னு சொல்லுவான். அந்த வைப்ரேஷன் வந்து கிராஜுவலி இட் ஹஸ் காட் டு டை டவுன். அது மட்டும் அந்த வைப்ரேஷன் இருந்துதான் இருக்கும். மிருதங்கத்தை ஒரு சாப் அப்படி கொடுத்தேன்னா அந்த சாப்பானது ஒரு ஒரு சில செகண்ட்ஸுக்கு அந்த ரெவர்பரேஷன் இருந்துகிட்டே தான் இருக்கும். வாய்ப்பாட்டு டக்குன்னு அப்ரப்டாக நிறுத்தி விடலாம். ஆனால் இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக்கை அப்படி டக்குன்னு நிறுத்த முடியாது. அது கொஞ்சம் ஒரு சில வினாடிகள் இருந்துதான் இருக்கும். வாய்ப்பாட்டு நிறுத்தினா வீணா காலத்தையும் நிறுத்தி விட்டா சேமல் தெரியுசா. அந்த அனுரணனும் இருக்கணும், அது ஒரு சில வினாடிகள் தொடர்ந்து இருக்க ரொம்ப வெக்கப்பட்டுட்டாளாம் சரஸ்வதி. அம்பாளுடைய சந்நிதியில் வந்து நாம் வீணை வாசிக்க வாய்ப்பாட்டு பாடுறதுக்கு துணிஞ்சுட்டோமேன்னு ததியைகி மாதுரியைகி அபலபித்த தந்திரி கலரவம் தந்திரின்னு அந்த வீணையில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரிங்ஸுக்கு தந்திரின்னு பேர் சம்ஸ்கிருத்தில். வயர்னு சொல்கிறோமோ இங்கிலீஷில், தமிழ் வயர் இல்லை, அது அர்த்தம் வேற. இங்கிலீஷில் ரொம்ப நாள் முன்னாடி வயர்லெஸ் கம்யூனிகேஷன் வர்றதுக்கு முன்னாடி வயர் மூலமாக தான் டெலிகிராம்ஸ் எல்லாம் டெலிகிராஃபிக் மெசேஜஸ் எல்லாம் பாஸ் பண்ணியிருந்தேன். அதனால தான் தந்தி அடிக்கிறது அப்படின்னு தமிழில் அந்த வார்த்தை வந்துடுச்சு. டு சென்ட் எ மெசேஜ் அக்ராஸ் பை டெலிகிராஃபிக் வயர் தந்தி அடிக்கிறதுன்னு பேர் வந்துடுச்சு. தந்திரினா இந்த கம்பி, அதுவும் ஒரு விதமான கம்பி தானே. அதனால் தந்திரிங்கிறது தந்தின்னு வந்துடுத்து தமிழில் வரும்போது அபதபித்த தந்திரி கலரவாம். இந்த வீணையில் இருக்கக்கூடிய அந்த தந்தி தந்திரி தான் சப்தங்கள் பல சப்தங்கள் உருவாகிறதுக்கு காரணமாக இருக்குது. அதை டக்குன்னு நிறுத்த முடியல ஒரு சில வினாடிகளாக இருந்தது. நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு தான் டைம் ஜாஸ்தியாகுது. இதெல்லாம் ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் எ செகண்டில் நடந்திருக்கு. அம்பாளுடைய சந்நிதியில் ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் எ செகண்டில் நடந்திருக்கு. உடனே என்ன பண்ணிவிட்டா, வீணைக்கு ஒரு உரை வச்சிருக்கா. வாத்தியக்காரங்கள் எல்லாரும் அவாவா வாத்தியத்தை ரொம்ப அழகாக ஜாகிரதையாக அப்படி சம்ரட்சணம் பண்ணுவா. அது உரை போட்டு அது மூடி கீடி அப்படி தான் வைப்பான். ஏன்னா நான் கேள்விப்பட்டதுண்டு ஒரு பெரிய வீணா வித்வான் ட்ரெயினில் அந்த காலத்தில் வீணை எடுத்துன்னு ஃபஸ்ட் கிளாஸில் போகிறபோது ரெண்டு பர்த்து ஃபஸ்ட் கிளாஸில் புக் பண்ணி போகிறான், ஒன்று தனக்கு ஒன்று வீணைக்கு. ஏன்னா அவ்வளவு சின்ன கை குழந்தைய ஹேண்டில் பண்ணுற மாதிரி அவ்வளவு ஆசையாக அவ்வளவு ஜாகிரதையாக ஹேண்டில் பண்ணுவார். அதுக்கு ஒரு உரை இருக்குது. அந்த உரையை அவுத்துட்டு தான் இந்த வீணா கானம் பண்ணிட்டுருக்கான். தான் பாட்டை நிறுத்தின உடனே இந்த அனுரணனம் இன்னும் ஒரு சில வினாடிகள் தொடர்ந்து வருதேன்னு சொல்லிவிட்டு டக்குன்னு அந்த உரையை எடுத்து போட்டு நிவிருத்தம் யாருக்கும் தெரியாமல் ஒரே க்ஷணத்தில் அந்த உரையை போட்டு மூடிவிட்டாளாம் வீணைய. நிஜாம் வீணாம் மணி நிச்சுலகதி சோலேன நிவிருத்தம் நிஜாம் வீணாம் வாணி. வீணான்னு சொன்ன உடனே ஒரு வாணி, ஒரு இகாரம் அகாரம் மாறி இடம் மாறி வந்திருக்கணும். வீணாங்கிறதுல வீங்கிறது வாவாயிடுத்துனாக்க நாங்கிறது நீ ஆயிடுச்சுனா வாணின்னு ஆயிடுறது. அந்த வார்த்தையை வச்சுன்னு விளையாடுற ஆளாச்சாரியா, நிஜம் வீணாம் வாணி
நிச்சுலகத்தி சோதேன நிபுருத்தம். சின்ன குழந்தை, ஒரு மூணு நாலு வயசு குழந்தை, எங்கேயோ அம்மா வழியில் போக வேண்டியிருக்கு, இந்த குழந்தையை விட்டுட்டும் போக முடியல, கூட அழைச்சிட்டு போகிறதுக்கு யோஜனையாக இருக்குது. ஏன்னா மூணு நாலு வயசுங்கிறதுனால ஏதோ மலர சொற்கள் வந்துடுச்சு. அந்த குழந்தைகளுக்கு எதை பேசலாம் எதை பேசப்படாதுன்னு தெரியாது, இன்னும் அந்த விவரம் தெரியலை. அதனால் அரை மணி நேரம் அந்த குழந்தைக்கு எல்லாம் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்து இந்த மாதிரி பேசணும், இந்த மாதிரி பேசப்படாது எல்லாம் சொல்லி சமத்தாக இருக்கணும், சமத்தாக இருந்தால் தான் இன்னொரு நாளைக்கு கூட்டு போவேன் அம்மா, இப்படி எல்லாம் சொல்லி அழைச்சிட்டு போயிருக்க. எங்கேயோ ஒரு இடத்துல போன இடத்துல கொஞ்சம் அப்பட்டமாக பேசி கொடுத்து இந்த குழந்தை, இந்த சோஷியல் நைசிட்டிஸ் பார்க்காம பேசி கொடுத்து. பேசின உடனே அம்மாவுக்கு வெக்கம், உள்ள மானத்தை வாங்கிட்டானேன்னு, என்ன பண்ணுவோம், ஜாஸ்தி பேசாமல் இங்கே வா அப்படின்னு ஏதோ தனியாக அழைச்சின்னு போகிற. சில தாயார்கள் நைஸாக அப்படி ஒரு யாருக்கும் தெரியாமல் தொடையில் ஒரு கிள்ளு கிள்ளி விட்டுடுவான். கிண்டினா அந்த குழந்தைக்கு ஏற்கனவே சொல்லி வச்சுருக்கா, நீ எதாவது தப்பாக பேசினேன்னா கிள்ளுவேன், அங்கே வந்து அழாதே ஏங்கிறேன்னு கேட்காத, நான் கிள்ளினேன்னா நீ பேச்சை நிறுத்தணும்னு அர்த்தம், இப்படி சொல்லி கொண்டு வந்திருக்கா. டக்குன்னு கிள்ளின உடனே டக்குன்னு இந்த பேச்சு நின்று போய்டுறதானோ, அந்த மாதிரி ஒரு சமத்து குறைச்சலாக இருக்கக்கூடிய குழந்தைய போஷப்படாமல் யாருக்கும் தெரியாமல் நிபுணம், யாருக்கும் தெரியாமல் சிக்ஷிக்கிற தாயாரை போல இந்த வீணை குழந்தையாட்டுமா சரஸ்வதி கையில். இதை சிக்ஷிக்கணும்னு டக்குன்னு உரை எடுத்து மூடி விட்டானாம். நிச்சுலகத்தி சோலேன்னு நிபுணம், சோளம்னு சொல்கிற போது பெரியவா ரொம்ப ரசமாக, இதை நான் ஒரு ஃப்ராக்ஷன் தான் சொல்லியிருக்கேன், பெரியவா ரொம்ப அத்தியாச்சரியமாக சொல்லியிருக்கா. அதாவது தானியங்களில் பார்த்தீங்கன்னா சோளம்னு ஒன்று இருக்குது, அந்த சோளம் ஒன்று தான் நேச்சுரலாகவே இட் கம்ஸ் வித் அ கவர் விச் ஹைட்ஸ் தி கார்ன் இன்சைட், அதை வெளியில் இருக்கக்கூடிய அந்த தோலாட்டமாக இருக்கிறத உரிச்சப்புறம்தான் உள்ளே இருக்கக்கூடிய முத்து முத்தாக இருக்கக்கூடிய தானியம் கண்ணுக்கு தெரியுது சோளத்தில். அது இயற்கையாகவே ஒரு மூடியோட ஒரு மறைப்போட வர்றதுனால்தான் அதுக்கு சோளம்னு பேரோ என்னமோ தெரியல. பெரியவா அதை சொல்லிவிட்டு எவ்வளவு ஜாகிரதையாக வார்த்தை யூஸ் பண்ணிருக்கா பாருங்க, ஸ்திரீகள் போட்டுக்கக்கூடிய ஜாக்கெட்டுக்கு கூட சோடின்னு சொல்கிறா. ஏன்னா அது உடம்புல சில அவயவங்களை மறைக்கிறதுக்காக ஏற்பட்டிருக்கோனும், இந்த வீணையை மறைக்கிறதுக்காக உரை எடுத்து நிஜாம் வீணம் வாணி நிச்சுலகத்தி சோதேன நிபுருத்தம். இல்லை இன்னொரு ஒரு ரொம்ப ரசமான ஒரு ஆஸ்பெக்ட் பெரிய ஹைலைட் பண்ணிருக்கா, அம்பாள் வாயத்திலிருந்து சாதுன்னு ஒரு வார்த்தை சொல்கிறதுக்குள்ள அந்த மாதுரியத்தை பார்க்கும்போது நாம் பாடப்படாது, வீணை வாசிக்கப்படாது, அம்பாளுடைய சந்நிதியில் இவ்வளோ மதுரமான கண்டம் கொண்டிருக்கக்கூடிய அம்பாள் சந்நிதியில் வாயை திறக்கிறதுக்கே நமக்கு யோகியதை இல்லை, நம்ம தோற்று போயிட்டோம். As an acknowledgement of defeat, தலையில துணியை போட்டுண்டு ஓடி போகிறதுன்னு சொல்லுவாடோனோ, பெரியவா அதை சொல்லிவிட்டு எங்களை மாதிரி சன்னியாசிகளாக இருக்கிறவா நாங்கள் தலையில துணியை போட்டுருக்கோம், புருஷா சன்னியாசமாக இருந்தாலும் சிக்கை இல்லை அவளுக்கு, அத்வைத சம்பிரதாயத்தில் சிக்கை கிடையாது, அந்த சிக்கை இருக்கக்கூடிய ஸ்தானத்தில் வஸ்திரத்தால் மூடின்னு இருக்கா. ஸ்திரீகளுக்கு இவாளுக்கு எப்படி சன்னியாசமோ அந்த மாதிரி ஸ்திரீகள் சௌமங்கலியத்தை இழந்த உடனே அவ மடி பண்ணிக்கிறதுன்னு ஒரு பழக்கம் பிராச்சீன காலத்தில் உண்டு. மடி பண்ணினுட்டான்னா அவ ஸ்திரீகள் ரொம்ப சுத்தமானவ. பெரியவா ஒரு சமயம் சொன்னான், அந்த மடி பண்ணின பாட்டி ஒரு பாட்டி போய் நமஸ்காரம் பண்ணா மடி பண்ணின்னு வந்திருக்காங்கிறத பெரியவாளுக்கு ரொம்ப திருப்தி, மடி பண்ணின்றாச்சு அதனால இனிமேல் நீ குளிக்காமல் சமைச்சா கூட நான் பிக்ஷை ஏற்றுப்பேன்னா. யாரும் குளிக்காமல் பெரியவாளுக்கு பிக்ஷை பண்ண போகிறது இல்லை, பிக்ஷைக்கு வெளியிலேருந்து வந்தால் பண்ணிக்க போகிறது இல்லை, அதுக்கு பிக்ஷை கைக்கறி பண்ணுறதுக்கு தனியாக யாரும் இருக்கா, அந்த மடி பண்ணிண்டா எவ்வளவு வசத்தின்னு காட்டுறதுக்காக பெரியவா சொன்னான். அவன் எப்போதும் சுத்தந்தான், அந்த மடியாக இருக்கக்கூடிய பாட்டிகள் அப்படி தான் இருப்பாள். நம்ம சமீப காலத்தில் கூட ஒரு மாதிரி பார்த்துருக்கேன், ராத்திரி படுத்துக்கிற மட்டும் மடியாக தான் இருப்பாள், அதுவும் மடி பண்ணிண்டாச்சுனாக்கா அவன் எப்போதுமே மடி. அந்த மாதிரி மடி பண்ணின்ற பாட்டிகள் அவளும் தலையை மூடிக்கிறது வஸ்திரத்தால் மூடிக்கிறது வழக்கத்தில் இருக்குது. அவள் ஸ்திரீகளில் சன்னியாசாசிரமத்துக்கு சிரமமாக அந்த மடி பண்ணி விட்டா, புருஷாவில் சன்னியாசிகளும் அத்வைத பரம்பரையில் வந்துவா தலைக்கு மேலே துணியை போட்டு மூடிக்கிற மாதிரி இருக்குது. இது
ஆசிரம தர்மம் சன்னியாசிகளுக்கு. ஆனால் இங்கே தோத்து போயிட்டால் முகத்தை காட்ட முடியல அப்படின்னு முகத்தை துணியால் மூடிட்டு தலைக்கு மேலே சுண்டை போட்டுன்னு ஓடி போகிறதுன்னு சொல்கிறோமோ, இந்த அம்பாளுடைய மாதுரியத்துக்கு முன்னாடி முகத்தை காட்டுறதுக்கு மனசு இல்லாமல் அப்படியே அந்த வீணையையே எடுத்து ஒரையால் டக்குன்னு மூடிவிட்டாலாம் சரஸ்வதி. விபஞ்சாகாயந்தி விவிதம் அபதானம் பசுபத்தேகே துவயாரப்தே வக்தும் சலித்த சிரசா சாதுவச்சனே ததியை மாதுர்யி அபதபித்த தந்திரீகலரவாம் நிஜாம் வீணாம் வாணி நிச்சுலயதி சோதேன நிவிருத்தம். இந்த வீணா வாணியில் இருக்கக்கூடிய வார்த்தை ஜாலத்தை பற்றி சொன்னேன், அதே மாதிரி நிச்சுலயதி சோலேன அங்கேயும் சா லா ரெண்டும் திரும்பி திரும்பி வருது. நிச்சுதயத்தி சோலே நனிபுருத்தம் ஒரு பெரிய டிராமா அம்பாளுடைய சரஸ்வதி. அந்த டிராமாவையே கண்ணுக்கு முன்னாடி கொண்டு நிறுத்தி விட்டாள் ஆச்சாரியா. இதுக்கு மூலம் எங்கே இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ருத்ரசஸ்தமத்தை ஒரு நாமா நிஜசல்லாப மாதுரிய விநிர்பத்சித கச்சப்பியை நமஹா அப்படின்னு ஒரு நாமா இருக்கு. கச்சப்பினா சரஸ்வதி கையில் இருக்கக்கூடிய வீணேன்னு இப்போதான் கொஞ்ச நாள் முன்னாடி சொன்னேன். நிஜ சல்லாப மாதுரிய வினிர்பத்சித கச்சபி, வினிர்பத்சிதனா பயமுறுத்தப்பட்டேன்னு அர்த்தம். இந்த கச்சபிய பயமுறுத்துற மாதிரி இருக்கான் அம்பாள். ஒன்று யாரையும் பயமுறுத்த போறதில்லை, அவ நிர்பயா பயநாசினி, பயத்தெல்லாம் போக்கி வைக்கக்கூடியவள், அவள் போய் பயமுறுத்துவளோ. அந்த அம்பாளுடைய சல்லாபம் சாதாரணமான பேச்சு, இவ பாடுறா ராகம் தாளம் பாவம் சாகித்யம் எல்லாம் சேர்த்து வச்சுட்டு பாடுறா. அதோடு கூட இந்த வீணையை வாசிச்சுட்டே பாடுறா சரஸ்வதி தேவி. வீண வாத்தியங்களுக்குள்ள வீணை தான் ஹியூமன் வாய்ஸுக்கு ரொம்ப கிட்டக்க வரக்கூடியதுன்னு சொல்லுவாள். அதனால் வீணாதாரிணியாக இருக்காள். வீணையை சரஸ்வதி வச்சுருந்துருக்கானாக்க இந்த வீணை வா நான் ரெண்டும் காமனாக இருக்குது. உயிரெழுத்து மாத்திரம் ஆனது கிருஷ்ண பரமாத்மா புல்லாங்குழலாக இருக்கக்கூடிய வேணுவை கையில் வச்சுட்டு வேணுகோபாலனா சுவாமி இருக்க வீணா வேணு. இது சரஸ்வதி கையில் இருக்கும்போது வீணை, கிருஷ்ணனுக்கு கையில் வரும்போது வேணுவாக போயிடுது. இந்த பக்கவாத்தியங்களில் வீணை தான் ரொம்ப கிட்ட, வீணையை பக்கவாத்தியம்னு சொல்லப்படாது. சாதாரண பக்கவாத்தியமாக வச்சுக்கிறது வயலின் வச்சுப்பா, பஜனையில் ஹார்மோனியம் வச்சுப்பா, வீணைங்கிறது பிரதானமாகவே இருக்குது. வைணிகர்னு சொல்கிறோம், வீணா வித்வான வைணிகர்னு சொல்கிறோம். இந்த வீணையை வாசிச்சுட்டே அம்பாள் சரஸ்வதி பாடுறபோது ஹியூமன் வாய்ஸுக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்குது வீணை. அந்த வீணையை அம்பாள் சாதுன்னு ஒரு வார்த்தை சொல்கிறதுக்குள்ள, சல்லாபம் பண்ணுறதுக்குள்ள என்னுடைய சந்நிதியில் வந்து நீ உன்னுடைய சப்தத்தை வேற காட்டுறதுக்கு துணிச்சல் இருக்கா உனக்கு, ஆர் யூ நாட் அஷேம்ட் அப்படின்னு சொல்லாமல் பயமுறுத்துற மாதிரி உபாம்சுதண்டம்னு பேர் இருக்கு. உபாம்சுதண்டம் தான் வெளிப்படையாக ஒன்றும் கோச்சிக்கல, ஆனால் சைலண்ட்டாக கோல்டு வார்னு சொல்கிறா பாருங்கோ. அந்த மாதிரி உபாம்சுதண்டம்னு கிருஷ்ணதா காண்டத்தில் போய் சொல்கிறார் வால்மீகி. உபாம்சுதண்டத்தாலேயே சுக்ரீவன் மலையெல்லாரையும் தண்டிச்சிடுவனே அப்படின்னு வானராள் பேசிக்கிறோது ஒரு இடத்துல வருது, கிருஷ்ணதா காண்டத்தில் வருது. உபாம்சுதண்டம் வெளியில் வார்த்தையால் காட்டாமல் அப்படியே சைலண்ட்டாக அந்த மாதிரி அம்பாள் வாயால் ஒரு வார்த்தை சல்லாபம் பண்ண ஆரம்பித்த உடனே அந்த வீணை நடுங்கி போயிடுதான். கச்சபி, கச்சபிங்கிற வீணை நடுங்கி போயிடுது. அப்படி நெடுங்கும்படியாக செய்யக்கூடிய வாக்கு, இவ ஒன்றும் பயமுறுத்தலை, ஆனால் அவளுடைய வாங் மாதுரியத்தை பார்த்து இந்த மாதுரியத்துக்கு முன்னாடி நாம் தலையே காட்டப்படாத வழியில் அப்படின்னு தோணி போயிடுது. தலை காட்டாமல் இருக்கணும், தலையை மூடணுமோனோ. அதான் அந்த ஓரையால் அப்படியே மூடிவிட்டாளாம் சரஸ்வதி. நிஜசல்லாப மாதுரிய விநிர்பத்சித கச்சபி அப்படின்னு ஒரு நாமா ருத்ரசஸ்தமத்தில். அந்த நாமாவையே ஒரு பெரிய டிராமாவாக இந்த ஸ்லோகத்தில் ஆச்சாரியா சொல்லிவிட்டார். விபஞ்சாகாயந்தி விவிதம் அபதானம் பசுபத்தேகே ஸ்வயாரப்தே வத்தும். இத்தனைக்கும் அம்பாள் ஒன்றும் பெரிசா ரொம்ப நாள் பேசல, அப்போதான் பேச ஆரம்பிச்சிருக்கா. ஸ்வயா ஆரப்தே வக்தும் சரித்த சிரசா சாது வச்சனே, தலையாட்டி ரசித்து தலையாட்டி சாதுன்னு ஒரு வார்த்தை சொல்கிறதுக்குள்ள ததியை மாதுரியை அபலபித்த தந்திரீகர ரவம்
நிஜாம் வீணாம் வாணி நிச்சுதயதி சோதேன நிபுதம். இல்லை, சரஸ்வதி பாடிண்டே இருந்தாள், வீணையும் வாசிந்து வாய்ப்பாட்டும் பாடிந்தாள், விபஞ்சா காயந்தின்னு இருக்கு. அம்பாளுடைய வார்த்தையை கேட்ட உடனே தன்னுடைய வாக்கை நிறுத்தின் விட்டா, பாடத்தை நிறுத்தின் விட்டான்னு டைரக்டா ஸ்லோகத்துல இல்லை. ஆனா நாம அனுமானம் பண்ணி தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வீணையே இழுத்து வீணைய வாசிச்சிருந்தே வாய்ப்பாட்டு பாடிந்தா, அம்பாள் சாதுன்னு ஒரு வார்த்தை சொல்லி தலையாடுறதுக்குள்ள அம்பாளுடைய வாங்மாதுரியத்தை பார்த்த உடனே இதுக்கு முன்னாடி வேற உலகத்துல வேற எந்த சப்தமும் நிற்காதுன்னு வெக்கப்பட்டு வீணையை வாசிக்கிறது நிறுத்தி விட்டா. டக்குன்னு வீணையை நிறுத்தி விட்டாருன்னா வாய்ப்பாட்டு அதோட கூட பாடின்ற வாய்ப்பாட்டு நின்று போயிடுத்துங்கிறது இம்ப்ளைடா நாம் தெரிஞ்சுக்கணும். அப்ப வீணையை நிறுத்தினப்புறம் அனுரணனம் ஒரு சில செகண்ட்ஸுக்கு அந்த வைப்ரேஷன் இருக்கிற மட்டும் அந்த சவுண்ட் அப்படி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சின்னதா போயிட்டு இருக்க அந்த சவுண்ட் இருக்கு, அந்த சவுண்டு கூட கேட்கப்படாதுன்னு ஒரே எடுத்து டக்குன்னு மூடி விட்டாலாம். இத ஒரு பெரிய நாடகம் மட்டுமா, அம்பாளுடைய சரஸ்ல நடந்திருக்கக்கூடிய ஒரு பெரிய டிராமா மட்டுமா பிக்சரைஸ் பண்ணி மனக்கண்ணுக்கு முன்னாடி கொண்டு நிறுத்தி விட்டாள். விபஞ்சியாகாயந்தி விவிதம் அபதானம் பசுபதேகே துவயாரப்தே பக்தும் சலித சிரசா சாதுவச்சனே ததியைர் மாதுர்யை அபதபித தந்திரீ கதரவாம் நிஜாம் வீணாம் வாணி நிச்சுலகதி சோலேன நிபுத்தம். என்ன நிபுத்தம், யாருக்கு தெரியாம ரகசியமா டக்குன்னு இப்படி உடைய போட்டு மூடுவானே, வெக்தமா எல்லாருக்கும் தெரியும்படியா மூடினா அம்பாள் எங்கேயாவது ஒரு வார்த்தை கேட்டு எதுக்காக நீ மூடுற, வீணை எதுக்காக நிறுத்துற, நீ தொடர்ந்து பாடு, தொடர்ந்து வீணையை வாசியன் அப்படின்னு சொல்லிவிட்டா தர்ம சங்கடமா போயிடும். அம்பாள் உத்தரவு போட்டா பாடிதான் ஆகணும், வீணையை வாசிதான் ஆகணும். ஆனா மனசுக்குள்ள தெரியறது அம்பாள் வாக்க கேட்டப்புறம் இனிமேல் வீணையை வாசிக்கிறதுக்கோ, எப்படி பகவானுடைய வேணுகானத்தை கேட்ட உடனே நாரதனும் சுங்குரு ரெண்டு பேரும் தங்களுடைய வீணையை ஒதுக்கி வச்சுட்டாராம், இந்த வேணுகானம் கேட்டப்புறம் இனிமேல் நாம வீணையை வாசிக்கப்படாதுன்னு ஒதுக்கி வச்சுட்டாள்னு அந்த யுகட கீதத்துல ஒரு ஸ்லோகத்துல பாகவதத்துல சொல்றேன். அந்த மாதிரி அம்பாள் உத்தரவு பண்ணிவிட்டா வாசிதான் ஆகணும், பாடிதான் ஆகணும். ஆனா மனசுக்கு தெரியறது, அந்தராத்மாவுக்கு தெரியறது, அம்பாளுடைய வாங் மாதுரியத்துக்கு முன்னாடி நாம வாயே திறக்கப்படாது, வீணைய வாசிக்கவே படாதுன்னு தெரியுது. அதனால அம்பாள் தெரிஞ்சுண்டு ஏன் நிறுத்துறேன்னு கேட்கறதுக்கு ஸ்கோப் கொடுக்காமல் ஓஷப்படாம ஏதோ அப்படி கையை அசைக்கிற மாதிரி அசைச்சு அந்த உரையை போட்டு மூடிவிட்டேன். நிபுத்தம்னு அந்த வார்த்தை இருந்தால்தான் யாருக்கும் தெரியாமல் ரகசியமா நிஜாம் வீணாம். இல்லை இன்னொரு சுவாரஸ்யம் பாருங்க, அந்த அடுக்குமொழிகள்லாம் தானா வருது. வீணா வாணி சொன்னேன், நிச்சுலகத்தி சோலேன்னு சொன்னேன், நிஜாம் வீணாம் வாணின்னு ஆரம்பம் அந்த வரி முடிக்கிற போது நிபுத்தம்னு முடியுது. ரெண்டு நீ நிஜாம் வீணாம் வாணி நிச்சுலகத்தி சோலேன்னு நிபுத்தம் விபஞ்சாகாயந்தி விவி அங்கேயும் ஒரு பிராசம் விபஞ்சாகாயந்தின்னு சொன்ன உடனே விவிதமபதானம் பசுபதேகே ஸ்வயாரப்தே வக்தும் சரித்த சிரசா சாதுவச்சனே ததியை மாதுர்யை அபதபித்த தந்திரீ கதரவாம் நிஜாம் வீணாம் வாணி நிச்சுலயதி சோலேன நிபுர்த்தம். இப்படி அம்பாளுடைய கண்டத்திலேருந்து வரக்கூடிய சாதாரணமான வாக்குக்கு அவளோட மாதுரியம்னா, அவள் பாடினா எப்படி இருக்கும், அவள் பேசினா எப்படி இருக்கும், அந்த மாதுரியத்தை நாம் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. இதை சொல்லிட்டு இதுக்கு மேலே அம்பாளுடைய சாவாக்கட்டையை பற்றி சொல்லி மேலே அப்படியே ஒவ்வொரு பாகமாக ரொம்ப முக்கியமாக கண்டத்தில் இருக்கக்கூடிய மூணு கோடுகளை பற்றி எல்லாம் சொல்ல போகிறாள். அதெல்லாம் நாளைக்கு தொடர்ந்து பார்ப்போம். எல்லாரும் சிரவணம் பண்ணி பரம க்ஷேமத்தை அடையிறது. ஐரண துர்மத சத்ருவதோதித துர்தர நிர்ஜர சக்தி மிருதே சதுர விசாரதுரி நம சிவதூத கிருத பிரமதாதிபதே துரித துரீக துராசய துர்மதி தானவது சகிருதாந்தமதே ஜய ஜய ஹே மகிஷாசுரம தினிரம்யகபர் தினிசைனசுதே.
மங்களும் மஸ்கரீந்திராஜ மகனீய குணாத்மனே அனந்தராம் யதகே ஸ்ரவணானந்ததாயினே சுகசாஸ்திர ஸ்வரூபாய பாராயண பராகச்ச ராமச்சந்திராஸ்ரயாக்ஷாய சம்யமீந்திராய மங்களும் காஞ்சனாத்ரி நிபாங்காய வாஞ்சிதார்த்த பிரதாயினே அஞ்சனா பாக்ய ரூபாய ஆஞ்சனேயாய மங்களும் ஹரஹர நம பார்வதீபதயே ஹரஹர மகாதேவ நம சிவகாம்யை ஜெகதம்பிகே ஸ்ரீ சத்குரு ஸ்வாமினஹ ஜே ஆஞ்சநேய ஸ்வாமினஹ ஜே ஸ்வஸ்தி ப்ரஜாப்யஃ பரிபாலயந்தாம் ந்யாயேன மார்க்கேன மகீம் மகீஷாஃ கோப்ராஹ்மணேப்யஃ சுபமஸ்து நித்யம் லோகாஃ சமஸ்தாஃ சுகினோ பவந்து காயேன வாசா மனசா இந்திரியைர்வா புத்தியா ஆத்மனா வா ப்ரகதே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி த்வதீயம் வஸ்து காமாட்சி துப்பிமேவ சமர்ப்பகே தேன த்வதங்கிரி கமதே ரதிம் மே எச்சசாஸ்வதீம் யதக்ஷரபதபிரஷ்டம் மாத்ரா ஹீனம் து யத் பவேத் தத் சர்வம் க்ஷம்யதாம் தேவி நாராயணி நமோஸ்துதே விசர்க பிந்து மாத்ராஶ்ச பத பாதாட்சராணி ச நியூனானி சாதிரிக்தானி க்ஷமஸ்வ பரமேஸ்வரி க்ஷமஸ்வ பரதேவதே யக்ஷாட்சத கோவிந்த மாதவானந்த கேசவ கிருஷ்ண விஷ்ணு ரிஷிகேஷ வாசுதேவ நமோஸ்துதே ஸ்ரீஹரஜே நம குருவாயூரப்பாசனம் நாராயண அகில குரோ பகவன் நமஸ்தே வாசுதேவ காமாட்சி குருமூர்த்தே துவாம் நமாமி காமாட்சி குருவரிக பாதுகே சரணம். காமாட்சி பகுக்வை பக்வஸ்வாயை பக்வஜாதிகாரிகி பகுப்ரியவாயை பகுமாசஜனாயிகி பகுஜனஜ்ஞாயை பகுரக்ஷிதாயை பகுதாச பூருஷாயை ரஜிமத்யை புஷ்யமத்யை பகுராய கோஷாயை ராஜாஸ்து. மாதே நசகரே ரக்ஷ ரக்ஷாந்தரயாமி ஓம் கரவோ ஓம் கரவோ ஓம் கரவோ ஓம் கரவோ.